ಹಲ್ಲೆಲೂಯಾ, ಎಲ್ಲ ಕೈಗಳೇ ಬೈತಿ ಹಲ್ಲೆಲೂಯಾ, ಎಲ್ಲ ಕೈಗಳೇ ತಟ್ಟಿ ಉತ್ಸಾಹವಾಗಿ ಪಾಡುವೆನು. ಗ್ಲೋರಿ ಗ್ಲೋರಿ ಲಾ, ಅಂದ್ರ ಚೇತಲಿ ತಟ್ಟಿ ಉತ್ಸಾಹಂಗ ಪಾಡಲಿ. Glory, glory, Lord, you are the mighty God, you are the mighty God. Glory, glory, Lord, we give you glory, Lord. Glory, glory, Lord, you are the mighty God, you are the mighty God. Down to the sea, you who live in the islands, oh, you who live in the city, oh, lift your voice and sing out. Glory, glory, Lord, we give you glory, Lord. Glory, glory, Lord, you are the mighty God, you are the mighty God. Glory, Lord, we give you glory, Lord. Glory, glory, Lord, you are the mighty God. You are the mighty God. Sing to the Lord a new song. Sing His praise to the ends of the earth. Let every nation tell it, declare it, till every man has heard. Glory, Lord, glory, glory, Lord, you are the mighty God, you are the mighty God. ஒரு நிமிஷம், இப்ப நம்ம பாடுற பாட்டுல கை தட்டுறதுல வெளியே இருக்கிறவங்க கூட சாப்பிடாம இருந்தா கூட ஓடி வந்தாங்க. ఇప్పుడు మనం పాడేటువంటి పాట గట్టిగా చేతులు తట్టి పాడినప్పుడు బయట ఉన్న వాళ్ళు కూడా లోపలికి వచ్చేసారు. ఇప్పుడు అల్ల కైలు వీసి తట్టువ సరియా, విల్ ఆల్ క్లాప్ అవర్ హ్యాండ్స్ వైడ్ అండ్ సింగ్. మన ఉచ్చారమే తట్టి పాడు, పైకెత్తి తట్టి పాడదాం. గ్లోరీ గ్లోరీ లార్డ్, వి గివ్ యు గ్లోరీ లార్డ్. కమ్ ఆన్ ఎవరీబడీ, గ్లోరీ గ్లోరీ లార్డ్, యు ఆర్ ద మైటీ గాడ్, యు ఆర్ ద మైటీ గాడ్. గ్లోరీ గ్లోరీ లార్డ్, glory, Lord, glory, glory, Lord, you are the mighty God, you are the mighty God. You go down to the sea, you who live in the islands, oh, if you live in the sea, oh, lift your voice and sing out, glory, glory, Lord. Glory, Lord, glory, glory, Lord, you are the mighty God, you are the mighty God, glory, glory, Lord, come on, we give you glory, Lord, glory, glory, Lord, you are the mighty God, you are the mighty God. The Lord a new song, sing His praise to the ends of the earth, every nation tell it, declare it, till every man has heard. Glory, glory, Lord, come on, glory, glory, Lord, glory, glory, Lord, you are the mighty God, you are the mighty God. Glory, glory, Lord, கை தட்டி பாடுவோம். உன்னை வாழாக்காமல் இயேசு தலையாக்குவா, உன்னை கீழாக்காமல் இயேசு மேலாக்குவா, உன்னை வாழாக்காமல் இயேசு தலையாக்குவா,
Come on. Jayam Jayam Alleluia. Jayam Jayam Alleluia. Jayam Jayam Alleluia. Jayam Jayam Alleluia. Unnai Palakamal Yesu Thalayaakuva. Unnai Kilakamal Yesu Melakuva. Hey Palakamal Yesu Thalayaakuva. Unnai Kilakamal Yesu Melakuva. Jayam Alleluia. Jayam Jayam Alleluia. Jayam Jayam Alleluia. Unnai Palakamal Yesu Thalayaakuva. Unnai Kilakamal Yesu Melakuva. Unnai Palakamal Yesu Thalayaakuva. Unnai Kilakamal Yesu Melakuva. Jayam Jayam Alleluia. இப்போ men of faith rise up and sing paduma number 4 5 english aidho paata english paata men of faith rise up and sing addi vaithirundu fire upon right you must sing from the bottom of your stomach andru kudanu mee antarangamlo nundi gattiga padali Savior. When you sing,
ఇప్పుడు మనమందరం కూడాను గట్టిగా చేతులు తట్టి గ్రహించి పాడాలి. When you sing, you must spread your arms wide and clap your hands loudly. సొలపన పాడుంబోదే ఇండియా, బర్మా, మలేషియా, జపాన్ అప్పుడు ఇంత పక్కన ఇంకటి ఉంది సైడ్ వారు అదికప్పుడు గల్ఫ్ ఇంకొకరు దానికి ఒప్పుడు యూరోపియన్ కంట్రీస్ యూకే అమెరికా ఎల్లామే తప్పున అది పిల్లలకి రావీలం కీళ్ళ పొత్తుని వెళ్ళబోదు. ద వే వి సింగ్ దిస్ సాంగ్ దిస్ వర్షిప్ షుడ్ స్ప్రెడ్ టు డిఫరెంట్ ఏరియాస్ టు బర్మా అండ్ టు సో మెనీ అదర్ కంట్రీస్ ఆన్ దిస్ సైడ్ అండ్ ఆన్ దిస్ సైడ్ టు యూరోపియన్ కంట్రీస్ టు ద గల్ఫ్ టు అమెరికా టు ద యూకే ఆల్ ఈవిల్ స్పిరిట్ షుడ్ కొలాప్స్ యాస్ వి సింగ్. ఈ రోజు ఇప్పుడు మనం పాడబేటువంటి పాట వలన బర్మా, యూకే, ఇంగ్లాండ్ ఇలాంటి దేశాలు అన్ని దుష్టాత్మలు ఒక్కసారిగా పడిపోవాలి కింద. కోళి పోల ననంజ కోళి పోల పాడారు. డోంట్ సింగ్ లైక్ ఎ సిసీ, లైక్ ఎ కవర్డ్, లైక్ ఎ వెట్ చికెన్. బాగా వంగిపోయినటువంటి తల వంచుకుని దిగిపోయినటువంటి కోడి లాగా పాడకూడదు. ఒవ్వొత్తరం కాండామృగతే పోల వల్లమే ఆయపడకండి. వి షుడ్ సింగ్ లైక్ ఈచ్ వన్ ఆఫ్ us ఇస్ ఎ యూనికార్న్. ఒక్కొక్కరు కూడా కట్టు మృగం లాంటి బలంతో పాడాలి. నీ ఊరువేళ రొమ్మ వ్యాధి ఉళ్ళ ఒరు పైన పొన్నారు కల నడక కూడా ముడియామ ఇరుకలా. ஆனா உன் இதயத்துக்குள்ள யூதா கோத்திரத்து சிங்கம் கர்ஜித்துக் கொண்டிருக்கிறா. You may be a very sick person here, not even able to walk, but in your heart the lion of Judah must roar within you. ను నడవలేని పరిస్థితిలో ఉండవచ్చు అయినా కానీ నీ అంతరంగంలో మాత్రం యూదా గోత్ర సింహంలాగా పాడాలి. విశ్వాసిగల కరంగలే తట్టి ఉత్సాహమై పాడొద్దు. Those who believe, they sing cheerfully, clapping your hands. విశ్వాసంతో చేతులు తట్టి గట్టిగా ఉత్సాహంగా పాడాలి. Man of faith, rise up and sing of the great and glorious King. We must strong when you feel weak, in your brokenness complete. Shout, the north and the south, sing to the east and the west. Jesus is Savior to all, Lord of heaven and earth. Let us shout, to broken hearts, who can know the healing power of our awesome King of Love. Shout through the north and the south. Hallelujah. Sing to the east and the west. Jesus, Savior to all, Lord of heaven and earth. Hallelujah. Let us shout through the north and the south. And we sing. Rise up, church, with broken wings. Fill this place with songs again of a God who reigns on high. By His grace, again we'll fly. Shout through the north and the south. Sing through the east and the west. Oh, that Jesus, the Savior to all, Lord of heaven and earth. Let us shout. Of the great and glorious King, you are strong when you feel weak, in your brokenness complete. Shout to the north and the south, and sing to the east and the west, and Jesus, the Savior to all, Lord of heaven and earth. Let us shout to the north.
அக்னி புதிய வல்லமை Let us shout to the top and the south and sing to the east and the west. Oh, that Jesus is Savior to all, Lord of heaven and earth. Let us shout to the top and the south and we'll sing to the east and the west. Oh, that Jesus is Savior to all, Lord of heaven and earth. இந்த பாடல் பாடும்போது உன் இதயத்துக்குள் ஏதோ எரிந்து கொண்டிருக்கும் என்றால் நீ எழுப்புதலுக்கு தூரமானவனே அல்ல. If you feel that something is burning in your heart as we sing this song, you are not far away from a revival in your life. பாடல் பாடுச்சனப்புడే నీ హృదయములో ఒక అంతరంగమైన శక్తిని కలిగి ఉన్నావు అంటే నువ్వు సర్వసాధారణంగా కాదు గొప్ప శక్తిని పొందవచ్చును. ఆంగిలం తెలియాత ஒரு ஆளாக இருக்கலாம் ஆனால் பாடும்போது ஏதோ ஒன்று இதயத்துக்குள் தொட்டுக் கொண்டிருக்கிறது, ஏதோ ஒரு புதிய உற்சாகம், ஏதோ கைகளை தூக்குவது போல உணர்வு அப்படி இருக்கும் என்றால் நீ பயப்படாத. நீ கர்த்தருக்கு தேவை, நீ ராஜாவின் பட்டாளத்துக்கு தேவை. கர்த்தர் உன்னை தேடி வந்திருக்கிறார், தம் வல்லமையால் உன்னை நிரப்பத்தான் போகிறார். You may not even know English, but as you sing this song, you may feel something burning within you. You might feel a spirit of cheer within you. It means that God needs you and you are not far away from revival. You are a part of the army of God. నాగలబాస్త తెలియకుండా వచ్చినప్పుడు కానీ నీలో పాడుచున్నప్పుడు ఏదో కార్యాన్ని గ్రహించగలుగుతావు. దానిని బట్టి నీలో ఒక ఉత్సాహం అభిషేకాన్ని ప్రభు కుమరించబోతున్నాడు. సాధారణమైన జపங்கள், సాధారణమైన కూటங்கள், సత్త ఆరాధనలు, సత్త ప్రసంగங்கள் ఇవేగల్ నాకు దూరమైర్పదాగ. Let us do away with ordinary worship, ordinary singing, ordinary sermon. Let us go far away. Let the fire of God burn in our midst. సాధారణమైన ఆరాధన, సాధారణమైనటువంటి కూటాలలో పాలు పొందినట్లు కాదు, ఒక గొప్ప శక్తి అగ్ని అభిషేకంతో ప్రభు నింపవచ్చున్నాడు. ఉచ్చం తలై తువంగి ఉల్లం కాల్వరికి ஒவ்வொரு அணுக்களும் இயேசுவே இயேசுவே உம்மை கூப்பிடட்டும் என்று வாஞ்சிக்கிறவர்கள் கண்களை மூடிக்கொள்ளுங்கள். All those who want every cell in your body from the top of your head to the sole of your foot to shout out to Jesus, close your eyes. తలమొదలుకొని అరికాల వరకు యేసు యేసుని పిలుస్తున్న వాళ్ళందరికీ కూడాను అలసరిగా సిద్ధపడనని దేవుడు ఒక మంచి అభిషేకంతో ప్రభు నింపబోతున్నాడు. ఉన్నిదయ కదవుగలై తెరుందు విడ. ఓపెన్ ద డోర్ ఆఫ్ యువర్ హార్ట్. నీకు హృదయ తలుపులను తెరిచి ఉంచుకో. నాండవరి నోకి కూపుడు. యు లుక్ అండ్ కాల్ అవుట్ టు యువర్ గాడ్. ప్రభువైపు చూసి పిలుసు. ఉన్ కన్నులై మూడకో. యువర్ ఐస్. నీ కళ్ళను మూసుకో. ఉన్ చిన్న హృదయం. பெரிய தேவனை கூப்பிடட்டும். தேவனே பிளவனே விடு. உனக்கு இருக்கிற சக்தி அனைத்தையும் திரட்டி சத்தமாய் கதறிக்கொண்டு கூப்பிடு. சம்பூர்ண பலமத்தோ நீ பிரபு வைப்பு சூசி ஆசக்திகா உண்டு. உன்னுடைய சத்தம் அன்பில் நனைந்திருக்கட்டும். Let your voice be soaked in the love of God. தேவன் யொக்க பிரேமன ஹிருதயம் நடுத்து உண்டனே. கரங்களை தூக்குவதற்கு வைக்கப்படாத. Don't be ashamed to lift up your hands. சேத்துலன பைக்கத்து தேவனுக்கு சிக்கப்படவது. கைகளை தட்டி தேவனை கூப்பிட்டு மகிமைப்படுத்துவதற்கு நீ வைக்கப்படாத. Don't be afraid to clap your hands and glorify God. சேத்துலன தட்டி தேவனை மகிமைப்படுத்துவதற்கு சிக்கப்படவது. அந்நிய பாஷைகளை பேசி தேவனை மகிமைப்படுத்த வைக்கப்படாத. Don't be ashamed to glorify God by speaking in tongues. அந்நிய பாஷைகளை மாட்லாடி தேவனை மகிமைப்படுத்துவதற்கு சிக்கப்படவது. வாலிபரே வீர முழக்கமிடுங்கள். Oh my young people, shout out triumphantly. ఓ యవనస్తులారా గట్టిగా ప్రభువునే కేకలతో పిలువుడే. యుద్ధ వీరులారా పురపడుంగల్. Oh soldiers of war, arise. యుద్ధ వీరులారా సిద్ధపడుడే. ఇదో యుద్ధத்தின் காலம். This is the time of battle. ఇదే యుద్ధ సమయం. కత్త నమోడు కూడా ఇక్కడ. The Lord is with us. ప్రభు మనతో కూడా ఉన్నాడు. కయ్యిరుందు మసక ముడియామల్, కాలిరుందు నడనమన్న ముడియామల్, వాయిరుందు సత్తమై పాడ ముడియామల్, ఊటమిరుందు దేవుని మహిమపడతామల్ ఇరుకమెందాల్ అది ఎన్నత్తుకు అదే వీసి ఏరి కత్తవే పుదియవరు శరీరతై తారా పుదియ వల్లమే తారా. If you have hands that you cannot clap hands and glorify God, lips that cannot praise God, a body that cannot worship God, what is it for? What, be on fire for God. Worship him, praise him, sing to him. చేతులు తట్టలేని విషయంలో, కాళ్ళు ముడుచుకోలేని విధంగా, తల కదపలేని విధంగా ఉన్నాక పర్వాలేదు. దేవా నన్ను అభిషేకించమని అడిగినట్లయితే ప్రభు నిశ్చయంగా నిన్ను అభిషిక్తుడిగా మార్చును.
கண்ணிருந்தும் காணாமல், காதுகளிருந்தும் கேட்காமல், உடலிருந்தும் உயிர் இல்லாமல் இருக்கிற செத்த தேவனை நாம் ஆராதிக்க வரவில்லை. நம் இயேசு ஜீவிக்கிறார், இயேசு ஜீவிக்கிறார், இயேசு ஜீவிக்கிறார். You are worshiping not a dead God who cannot see, who cannot hear, who cannot speak. Jesus is alive. Jesus is alive. Mana devulu kallundi chusuvadu, chevulundi vinuvadu, kallundi nadisuvachuvadu. ஜீவுலேன தேவனே காது இயேசு ஜீவிச்சுச்சுனாரு. இது ஒரு வல்லமை நம்மத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறது. Power of God is moving in our midst. தேவனேக சக்தி மன மத்தில கதிலுதுனது. ஆண்டவரோடு உறவாட வேண்டும் என்று வாஞ்சிக்கிறவர்கள் எழுந்து நில்லுங்கள். Those who want to walk with God now stand up. தேவனுடன் நடவாலே கோர்க்கொண்டுள்ளவரே லேசி நிலவுண்டி. கண்களை மூடிக்க. Close your eyes. கண்ணு மூஸ்கொண்டு. எவ்வளவு சத்தமாய் தேவனை கூப்பிட முடியுமோ கூப்பிட ஆரம்பியுங்கள். Call out to God as loudly as you can. எந்த சப்தத்தோ பிரபுவை பிளவகலவோ அந்த சப்தத்தோ பிளவண்டி. கைகளை தட்டி கரங்களை உயர்த்தி அந்நிய பாஷைகளை பேசி உன்னையே மறந்து தேவ சமூகத்தில் வல்லமையோடு நீ காணப்படு. Clap your hands, raise your hands, speak in tongues, forget yourself in the presence of God. చేతులు தட்டி பாடலன பாடி தேவனை சரிதானல நின்னிலே தல்மையத்தோடு மாற்றுகோ. యేసు యేసు అంటే కూపిట్టుకొండే. హల్లెలూయా. Call out to Jesus. Say Jesus, Jesus. యేసు యేసు అని పిలుస్తూనే ఉండు. సొల్లు సొల్లు యేసు. Say Jesus. యేసు యేసు అని చెప్పు. యేసు. Jesus. యేసు అని చెప్పు. యేసప్పా. Jesus. యేసు అని చెప్పు. ఇడపకతపకతిడపలగతిడ. హల్లెలూయా. యేసు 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 అన్న నేను పాడిడుం. பாடி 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 என்று நான் கோஷிக்கும். இயேசு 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 என்று நான் பாடி எல்லாரும் பாடி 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 என்று நான் கோஷிக்கும். அல்லேலூயா ஆமென் அல்லேலூயா அல்லேலூயா வாலிபரே அக்கினி ஃபயர் அல்லேலூயா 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 ஆமென் அல்லேலூயா இயேசு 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 என்று நான் பாடிடும். பாடி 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 என்னும் நான் கோஷிக்கும். இயேசு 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 என்று நான் பாடிடும். பாடி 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 என்னும் நான் கோஷிக்கும். வந்தீடனே இன்று என்றே உள்ளில் வந்தீடனே இன்று என்றே உள்ளில் வந்தீடனே இன்று என்றே உள்ளில் வந்தீடனே இன்று என்றே உள்ளில் இயேசு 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 என்று நான் பாடிடும். சரி இதை விட்டு கொடுப்போம். அக்கினி கொண்டு போட்டும். அக்கினி பாடி பாடி சந்தோஷிக்கும். மாட்டிடனே தேவாவின் பைதலா மாட்டிடனே தேவாவின் பைதலா மாட்டிடனே தேவாவின் பைதலா மாட்டிடனே தேவாவின் பைதலா இயேசு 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 என்று நான் பாடி புதிய அக்னி புதிய வல்லமை சந்தோஷிக்கும். உடம்ப விட்டு கொடுப்பா. சரி இதை விட்டு கொடு. அக்கினி கொண்டு போகட்டும். நான் பாடிடும். பாடி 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 என்றும் சந்தோஷிக்கும். பாடி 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 சந்தோஷிக்கும். என்னை சுத்தனாக்கு என்னை சுத்தனாக்கு தாலினை சுத்தனாக்கு தாலினை சுத்தனாக்கு இயேசு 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 புதிய வல்லமை புதிய அக்கினி சந்தோஷிக்கும். இயேசு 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 பாடி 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 சந்தோஷிக்கும். தாங்கிடனே என்னை நிற்கிறதா தாங்கிடனே பாடிடும்.
பாடி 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 என்றும் நான் கோஷிக்கும். Alleluia, amen, alleluia, amen, alleluia, amen, alleluia, alleluia, amen, alleluia, alleluia, amen, alleluia, alleluia, amen, party, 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 amen, alleluia, yes, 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 அந்த நெருப்பு அந்த அக்னி உண்மையில் எரிந்து கொண்டே இருக்கிறது. That fire is burning in you. The Lord has taken charge of you. The Lord needs you. அக்னியினால் உத்தரவு கொடுக்கிற தேவன் உன் உச்சந்தலை துவங்கி உள்ளங்கால் வரைக்கும் அக்னி அபிஷேகத்தினால் உன்னை நிரப்பிக் கொண்டிருக்கிறார். Our God is a God who answers by fire from the head to foot. He is going to answer you by fire. మన దేవుడు పరిశుద్ధుడు నీ తల మొదలుకొని అరికాలు వరకు తన అగ్ని అభిషేకంతో ప్రభువును నింపుచున్నాడు. இந்த நேரம் உனக்கு அக்னி அபிஷேகம் வேண்டும் என்றால் உன் சரீரத்தை விட்டு கொடுத்து விடு, உன்னையே மறந்து விடு. கர்த்தர் உன்னை தொட போகிறார், கர்த்தர் உன்னை மாற்ற போகிறார். Now if you want a fiery anointing, yield your body to God. He is going to touch you, he is going to change you. நீ தலமதலுக்கு அரிக்கால வரைக்கும் பிரபுக்கு நீ சரீரான சமர்ப்பிச்சுக்கோ. பிரபு தன் அக்னி அபிஷேகத்தோ பிரபு நிம்புவாச்சுனாடு. அநேகரை அடக்க முடியாத வல்லமை தூக்கி உருட்டி புரட்டி எடுக்க போகிறது. நீ விசுவாசித்தா, நீ விசுவாசித்தா, இதோ அக்னி இறங்கிக் கொண்டே இருக்கிற வல்லமை. God is going to send down a mighty uncontrollable anointing in you. If you believe, that anointing will come down upon you. நீ விசுவாசించినట్లయితే ఒక మహా ఉన్నతమైన దేవుని యొక్క శక్తి నిన్ను తాకి నిన్ను బలపరచబోచున్నది. Let the fire fall on me, oh Lord. Let the fire fall on me. Let the fire from heaven fall on me. Let the fire fall on me. Let the fire fall on me, oh Lord. Hallelujah. Let the fire fall on me. Agni, agni. Let the fire from heaven fall on me. Let the fire fall on me. Let the fire fall on me, oh Lord. Hallelujah. Let the fire from heaven fall on me. Let the fire fall on me. Let the fire fall on me, oh Lord. Let the fire fall on me. நல்ல சரீத விட்டு கொடுப்ப. Let the fire from heaven fall on me. Let the fire fall on me. Let the fire fall on me, oh Lord. Let the fire fall on me. Hallelujah. Let the fire from heaven fall on me. Let the fire fall on me. Let the fire fall on me, oh Lord. Let the fire fall on me. தேவனை ஆராதியுங்கள், தேவனுக்கு வல்லமை பெற்றுங்கள். Fall on me. Let the fire fall on me. Fire fall on me, Jesus. Let the fire fall on me. Let the fire from heaven fall on me. Let the fire fall on me. Let the fire fall on me, oh Lord. Let the fire fall on me. Amen. Let the fire from heaven fall on me. Let the fire fall on me. என் பிள்ளையே, உன்னை என்னுடைய கரத்திலே வல்லமையான பாத்திரமாய் என்னுடைய மகிமையின் புகழ்ச்சிக்காய் நான் உன்னை தெரிந்தெடுத்திருக்கிறேன். My child, I have called you as a mighty vessel to the glory of my name. நா பிட்டா, நீ ஒரு பலமையினటువంటి பாத்திரமாய் நா చేతుల నిన్ను ఏర్పర్చుకొని ఉన్నాను. என் நாமத்தின் நிமித்தம் அதிகமான பாடுகளை படவும் என் ஜனத்தின் மத்தியிலே வல்லமையான என் நாமத்தை உயர்த்தி ஜாதிகளுக்கு ஒளியாய் இருக்கும்படியா
ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியா இருக்கும்படி நான் உன்னை கட்டளையிடுகிறேன். You have to suffer many things for my name's sake. You have to be a prophet for me in the nations. నా జనులు దేశముల మధ్యలో నిన్నందరికీ వెలుగుకరంగా ఉండినట్లుగా నేను నిన్ను ఏర్పరచుకుని నిన్ను ఉపయోగించుకోబోతున్నాను. నీ ఎనకే సొందం, నీ ఎనకే సొందం, నాను ఉన్నై తెలిసి కొండేన కత సలుగరా. You belong to me. You are mine. I have chosen you. నువ్వు నాకు మాత్రమే సొంతం, నువ్వు నాకు మాత్రమే సొంతం, నిన్ను నేను ఏర్పరచుకుని నానని ప్రభు చెప్తున్నాడు. ఇదో కత్తర్ అనేకరి తొట్టుకుంటున్నారు. The Lord is touching many here. అనేక మందిని ప్రభు ముట్టుచు ఉన్నాడు. భయంకరమైన సాతానుని కోటగలై తగర్క కత్తర్ సలరై వల్లమయమైన పాత్రమై తగ్గయిల ఎడుతుకుంటున్నారు. The Lord is choosing many as powerful weapons to crush the fortresses of the enemy. శత్రు శక్తులను పడగొట్టదగినటువంటి ఒక బలమైన ఆయుధములాగా ప్రభు నిన్ను ఏర్పరచుకుంటున్నాడు. யாரும் கண்ணை திறக்க வேண்டாம். Don't open your eyes. எவரும் கண்ணை திறவது. ஆவியின் அனலை விட்டுவிட வேண்டாம். Don't leave the fervency of spirit. எவரும் கூட ஆத்துல நிப்பப்படக்கன்னு உண்டவது. அப்படியே ஜெப நிலையில் உட்கார்ந்து உமக்கொப்பான தேவன் யார் என்று என்கிற பாடலை ஆவியில் நிறைந்து பாடுவோம். Sit in your posture of prayer and get filled in the spirit and sing the first song. கூச்சனி ஆத்துல நிப்பபடி மொட்டமொதட்டி பாட்டன பாடுக்குந்தோம். உன்னதமான தேவனுடைய பரிசுத்த சாட்சிகள் நாம். We are witnesses of the mighty God. உன்னதமான பரிசுத்த தேவனே க சாட்சிகள் மனம். பரிசுத்தரின் கைகளில் பயங்கரமான அம்புகள் நாம். Mighty terrible weapons in the hands of the Holy One. பலவந்தனே க சேதலோ பாணவல வந்து வாரம். வாலிவரே திறப்பின் வாசலில் நிற்கக்கூடிய வாலிவரே எழும்புங்கள், எழும்புங்கள். Young people who can stand in the gap, arise, arise. யவனஸ்தலார கும்மவளாக பைட்டிக்கு லேப்பி நிலபடடி. இப்போ உட்கார்ந்திருக்கிற இந்த நிலத்திலும் கர்த்தருடைய வல்லமை உண்மையில் இறங்கிக் கொண்டே இருக்கிறது. Seated where you are, the power of God is descending on you. கூர்ச்சனப்படி காணி பலமைய தேவனேக சக்தி நீ மீது திகுது உள்ளது. சாத்தானின் கோட்டைகளை கர்த்த தகர்த்து கொண்டிருக்கிறார். The Lord is shattering the fortresses of Satan. சாத்தானேக கிரீலனட்டனே பிரபு நிர்மூலபர்ச்சினாடு. இந்த பாடல் பாடும்போது துள்ளி குதித்து ஆவியில் நிரம்பி பாடு. ஹalleluya. When you sing this song, get filled with the spirit, leap and dance and fire. Thrilli padte eka paatalanu paadandi. Umakoppana devan yaarundu unda naamam nendendrum vaalga adisayangalai alitharuvavar seyarul mahatvamanavar oru visayam ketuvi asaindida dikke eluppudal marandida காத்திருக்கின்றோ முன்னர் பாதத்தில் அசை பாடும் ஆவியே உன்னதமான தேவன் பரிசுத்த சாட்சிகள் புதிய வல்லமை புதிய அக்னி பரிசுத்தரின் கைகளில் பயங்கர அம்புகள் பகலத்தின் வல்லமை அழித்து வென்றிடும் அக்னி ஜுவாலைகள் பரந்திட செய்திடுவோ உமக்கு பால தேவன் யாருந்து உந்த நாமம் அதிசயங்கள் அநேகரை கத்த தொடுகிறான். அநேக மேல் அக்னி அசைந்திட திவ்ய எழுப்புதல் மறந்திட காத்திருக்கின்றோ முதல் பாலத்தில் அசை பாடும் ஆதியே பலனை அறுத்திட காலம் வந்ததே இறப்பின் வாயில் அடலு பெற்றோரை நீ வீரராய் எழுந்து புறப்படுங்கள் புறப்படுவோம் கண்டிராத பாவல்ல எழுப்புதல் கண்டிடுவோம் பால தெய்வம் யாருண்டு உந்தன்னா அநேகரை கத்துடைய வல்லமை தொடுகிறது. அதிசயங்களை அள்ளித்தரு செயலில் மகத்துவமானவர் விஷயம் ஏற்புவி அசைந்திட திகை எழுப்புதல் மறந்திட காத்திருக்கின்றோ முந்தல் பாதத்தில் அசை பாடும் ஆவியே நம்மை தேவன் சிறப்பிக்கும் காலம் நெருங்குதே சீரிலம்
அநேகரை கத்த வல்லமையால் தொடுகிறார். பழகோன வாழ்க்கை எல்லாம் மகிமை வீசிட சிங்கார மனவாட்டியா அன்னவ மனம் இறங்கி வந்தமை முழுவதும் ஆண்டிடுமே. உனக்குமான தேவையாருண்டு அநேகரை தொட்டுவிட்டார். சாத்தான் தோத்து போனார், இயேசு ஜெயித்தார். காத்திருக்கின்றோம் பாலத்தில் அசைவாடும் பாவியே. உன்னதமான தேவன் பரிசுத்த சாட்சிகள் பரிசுத்தரின் கைகள் பயங்கர அம்புகள் பாதாளத்தின் வல்லமை அழித்து வென்றிடும். பறந்திட செய்திடுவோம் தொப்பான தேவன் யாருண்டு அலலியா ஒரு விசையும் அசைந்திட வாலிபரே புறப்படுங்கள். காத்திருக்கின்றோம் உங்கள் பாதத்தில் அசைவாடும் மாவியே. காலம் வந்த எழுப்புதல் மலர்ந்திட காத்திருக்கின்றோம் உங்கள் பாதத்தில் அசைவாடும் ஆவியே. இழந்த பலனை அறுத்திட காலம் வந்ததே. இறப்பின் வாயில் அக்னி அபிஷேகம் அழைப்பு பெற்றோரணி யுத்த வீரராய் எழுந்து புறப்படுவீர். உலகம் கண்டிராத பாவல எழுப்புதல் தொப்பான தேவன் யாருண்டு உங்கள் நாமம் என்றென்றும் வாழ்க அதிசயங்களை அளித்தருபவர் செயலில் மகத்துவமானவர். அதிசயம் எப்பூரி அசைந்திட திக எழுப்புதல் காத்திருக்கின்றோம் உங்கள் பாலத்தில் அசைவாடும் ஆவியே. உமக்கப்பான தேவன் யாருண்டு உங்கள் நாமம் வாழ அதிசயங்களை அளித்தருபவர் செயலில் மகத்துவமானவர். ஒரு விஷயம் எப்போது அசைந்திட திக எழுப்புதல் மறந்திட காத்திருக்கின்றோ உங்கள் பாதத்தில் அசைவாடும்
Praise the Lord. Praise the Lord. Let's praise God for the time of singing and warming up our inner man. இந்த பாட்டு பாடுகிறதான நேரத்துக்காக நம்முடைய உள்ளான மனுஷனை ஒன்று கூட அனல் கொள்ள செய்தபடினால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மன பாட்டுல பாடு சொன்னப்படு மன அந்தரங்க புருஷன்லோ தேவுடைய பலம் கலுகு சொன்னாடு. It's a time for us to meditate on the word of God and build up our inner man. இது கர்த்தருடைய வார்த்தை வசனத்தை தியானித்து நம்முடைய உள்ளான மனுஷனை கட்டி எழுப்பக்கூடியதான நேரம். మనం దేవుని వాక్యాన్ని చదువుకుని మన అంతరంగ పురుషుని యందు బలం పొందే సమయం. I'll place three texts before you. ఉங்களுக்கு முன்பாக மூன்று வேத பகுதிகளை நான் வைக்கிறேன். నేను ఈక ప్రసంగానికి ముందు మూడు వాక్యాలను మీతో చెప్పవచ్చున్నాను. Psalm 144 verses 11 to 15. 144వ సంగీతం 11 முதல் 15 வரை உள்ள வசன பகுதிகள். 144 கீர்த்தனா 15 முதல்கொண்டு 16-17 வரை. Deuteronomy 28 chapter verse 13. உபாகமம் 28ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். தித்திய உபதேசகாண்டம் 28ஆம் அத்தியாயம் 3ஆம் வசனம். And Revelation 3rd chapter 21 and 22. வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 21-22 வசனங்கள். பிரகடன கிரந்தமு 3ஆம் அத்தியாயம் 21-22 வசனாலு. In all these three texts we find three promises God gives. இந்த மூன்று வசனங்களிலும் மூன்று வாக்குத்தத்தங்களை ஆண்டவர் நமக்கு தருகிறார். இந்த மூன்று வாக்கியாலிலோ பிரபு மனக்கு மூன்று வாக்தானாலனு இஸ்துனாடு. And three types of blessings are mentioned. மூன்று விதமான ஆசீர்வாதங்களும் சொல்லப்பட்டிருக்கின்றன. மூன்று விதமான ஆசீர்வாதములు చెప్పబడి ఉన్నాయి. And three types of conditions also mentioned. மூன்று விதமான நிபந்தனைகளும் சொல்லப்பட்டிருக்கின்றன. மூன்று விதமான ఆజ్ఞలు కూడా చెప్పబడి ఉంది. We always want blessings from the Lord. நமக்கு எப்போதும் ஆண்டவரிடத்திலிருந்து ஆசீர்வாதம் தான் வேண்டும். మనం ఎప్పుడుకు ప్రభు వద్ద నుండి ఆశీర్వాదమును ఆశించుచున్నాము. But we don't like the condition the Lord lays regarding our blessings. நம்முடைய ஆசீர்வாதங்கள் निमितமாக தேவன் வைக்கிறதான நிபந்தனை நமக்கு வேண்டாம். మనకు ఆశీర్వాదము निमितం దేవునిక నిబంధన అవసరం. Suppose you buy a bike, a fast riding bike. உதாரணமாக நீ ஒரு பைக் வாங்குவாய் என்றால், உதாரணத்துக்கு நீ ஒரு வாகனம் கொண்டட்லைதே, and if you are allowed to drive as much as you can, நீ வேண்டுகிற பிரகாரமெல்லாம் ஓடக்கூடியதான நிலவரத்தில் இருந்தால், நீவு ஆ யொக்க வாகனமனு நடிப்பிச்சேட்டுண்டி ஸ்தித்தில உன்னப்படு, you will be very happy as I have a bike, I can drive as fast as I can. எனக்கு ஒரு பைக் இருக்கிறது, நான் வேண்டுகிறபடியெல்லாம் ஓட்டி விடலாம் என்கிறதான ஒரு மகிழ்ச்சி உனக்கு இருக்கும். தன்னி கொன்ன தருவாத தன்னி ஏ விதங்கனா உபயோகிச்சுக்கலனேட்டுண்டி சந்தோஷம் நீல உண்டாது. But if they say only 80 km speed, beyond that you cannot go. 80 km வேகம் தான் செல்ல முடியும், அதுக்கு மேல் செல்ல முடியாது என்று இருக்கும் என்றால், 80 கிலோமீட்டர்ல வேகம் கண்டே எக்கு வேகம் மிஞ்சின வேகம் போகக்கூடாதுன்னு உண்டு அனுக்கோண்டி. If I want to use a bike, I can't ride as I like. Why this condition is mentioned? இந்த பைக் வாங்குனதில் கொடுத்ததில் எனக்கு என்ன இருக்கிறது? நான் வேண்டுகிற பிரகாரமாக அந்த வேகத்தில் ஓட்ட முடியவில்லை, எனக்கு பயன் இல்லை என்று சொல்வோம். எந்துக்கு இவ்வாகனம் நாக்கு இச்சாரு, தீனுக்கு 80 கிலோமீட்டர்ல கண்டே எக்கு வேகம் மிஞ்சி வெலக்கூடதே அனு நீ அனுக்கோவச்சு. But the conditions are good, then only you will be able to preserve your blessings. அந்த நிபந்தனைகள் எல்லாம் நல்லது, அப்பொழுது மாத்திரம்தான் நாம் இந்த ஆசீர்வாதங்களை தக்க வைத்துக் கொள்ள முடியும். ஆ யொக்க நிபந்தனை கூட அலகனே உண்டாயி, அலகனே மன ஆசீர்வாதங்களும் கூட உண்டாயி. How many want only blessings? உங்களில் எத்தனை பேருக்கு ஆசீர்வாதம் மாத்திரம் வேண்டும்? మీకు ఎంత మందికి ఆశీర్వాదం మాత్రం కావాలి? నో కండిషన్, బట్ ఐ వాంట్ ఓన్లీ బ్లెస్సింగ్స్. నిబంధన ఏ వేండాం, ఆశీర్వాదం మొత్తం దాన్ వేండుం. నిబంధన మాత్రం అవసరం లేదు, ఆశీర్వాదాలు మాత్రం కావాలి. దోస్ హూ డిజైర్, కైండ్లీ పుట్ అప్ యువర్ హ్యాండ్స్. అబడి వాంచికరవగల్ దయచేసి మీ కరంగలే ఉయర్తుంగల్. అలంట వాంచకలిగిన వారు దయచేసి మీ చేతులు పైకెత్తండి. ఓన్లీ బ్లెస్సింగ్స్, నో కండిషన్. ఆశీర్వాదங்கள் మొత్తం దాన్, ఎంత నిబంధనయం ఇల్లై. ఆశీర్వాదం మాత్రం కావాలి, ఏ నిబంధన నాకొద్దు. Now we want blessings and also we need conditions. எங்களுக்கு ஆசீர்வாதமும் வேண்டும், நிபந்தனைகளும் வேண்டும். ஆசீர்வாதமும் காவாலி, நிபந்தனை காவாலி. How many want that? எத்தனை பேருக்கு அது வேண்டும்? எந்த மந்து காவாலி? Hallelujah. Hallelujah. That's it. In Nehemiah 1st chapter verse 5. நெகேமியா முதலாம் அதிகாரம் 5ஆம் வசனம். நெகேமியா கிரந்தமும் முதலாம் அத்தியாயம் 5ஆம் வசனம். மைக்ல வசிங்க.
பரலோகத்தின் தேவனாகிய கத்தாவே, உம்மில் அன்பு கூர்ந்து உம்முடைய கற்பனைகளை கை கொள்கிறவர்களுக்கு உடன்படிக்கையும் கிருபையும் காக்கிற மகத்துவம் பயங்கரமான தேவனே. He's a covenant keeping God. தேவனு நிபந்தன பருடு. அவர் உடன்படிக்கைகளை காக்கிற தேவன். And he blesses you but he keeps certain conditions for you. அவர் உன்னை ஆசீர்வதிக்கிறார், ஆனால் சில நிபந்தனைகளை உனக்கு முன்பாக வைக்கிறார். தேவனு ஆசீர்வதிస్తున్నాడు, நிபந்தனை நீ முந்துஞ்சுతున్నాడు. The first promise we will meditate is from Deuteronomy 28 chapter verse 13. முதலாவது வாக்குத்தத்தம் நாம் தியானிப்பது உபாகமம் 28:13. தித்தியோபதேச காண்டம் 28:13. மைக் கொடுத்த வாசிங்க, மைக் மைக்ல இருக்க பிள்ளைங்க. Here in this verse the Lord gives two aspects of the promise. இங்கு தேவன் இந்த வாக்குத்தத்தத்தின் இரண்டு அம்சங்களை கொடுக்கிறார். இந்த வாக்குத்தத்தத்திலே பிரபு இரண்டு அம்சங்களை நமக்கு இஸ்துனார். One, he will make you head, not tail. ஒன்று, அவர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார். பிரபு நின்னு தோக்கக செய்யக்கூடா தலகா மாற்றணும். Second, he will make you above, not below. இரண்டாவது, உன்னை கீழாக்காமல் அவர் மேலாக்குவார். தேவனே நீக்கு கீழ் செய்யக்கூடா மேல் செய்யணும். And this is the promise the Lord has given to all of us in this new year. இந்த புதிய ஆண்டில் அனைவருக்கும் தேவன் நமக்கு தந்திருக்கிற வாக்குத்தத்தம் இதுதான். இன்னொத்தன சமச்சரமலோ பிரபு மனந்தருக்கு அனுகிரகించిన வாக்குதானப்பு வாக்கியமோ. You are no more a tail but you are going to be a head. நீ ஒரு வால் அல்ல, ஒரு தலை. நீவு ஒக தோக்க காது, ஒக தல. You are not going to be underneath, you are going to be above. நீ கீழாக இருக்க மாட்டாய், நீ மேலாவாய். நீ எப்பொழு பைனுன்ன வாடுவகா உண்டவோ கானி கிரந்துன்ன வாடுவகா உண்டவோ. And what is the condition the Lord lays before? தேவன் முன்வைக்கிறதான அந்த நிபந்தனை என்ன? நீதோ பிரபு செய்யும் நிபந்தனை ஏంటి? They have to keep all the commandments which God gives to them. தேவன் அவர்களுக்கு கொடுக்கிறதான எல்லா கட்டளைகளையும் அவர்கள் கை கொள்ள வேண்டும். வாருக்கு பிரபு இச்சினட்டுவంటి ஆజ్ఞలన్నిటిని వారు గైకొనవలెను. And generally 10 commands were given to the Jewish people. பொதுவாக யூத ஜனத்துக்கு 10 கற்பனைகள் கொடுக்கப்பட்டன. சர்வசாதாரணங்க யூதுலுக்கு தேவுடு 10 ஆజ్ఞలు ఇచ్చాడు. In Mark's Gospel 12th chapter, மார்க் சுவிசேஷம் 12వ அதிகாரம், மார்க்கு 12వ அத்தியாயம் 29-31, Jesus summarized those 10 into two important commandments. இயேசு இந்த 10 கற்பனைகளை இரண்டு முக்கியமானவைகளாக பிரித்தெடுத்து விட்டார். 29-30 வசனாலலோ இயேசு முக்கியங்க ரெண்டு ஆజ్ఞలుగా వాటిని విభజించాడు. One is love to God, the other is love to your own brother. ஒன்று உன் தேவன்பால் நீ செலுத்துகிற அன்பு, மற்றது உன் சகோதரன் அயலகத்தன்பால் செலுத்துகிற அன்பு. நீ தேவனினை பிரேமிச்சமு, நினைவுல நீ பருகுவானினை பிரேமிச்சமு. ஜெனரலி தேர் ஆர் எக்ஸ்ட்ரீம். பீப்புள் வாண்ட் டு பி க்ளோசர் டு காட் பட் தே வாண்ட் லவ் தேர் பிரதர்ஸ். பொதுவாக ஜனங்கள் தேவனை நேசிக்க வேண்டும் என்று வாஞ்சிப்பார்கள், ஆனால் சகோதரர்களை நேசிப்பது விருப்பமில்லை. தேவனை சர்வசாதாரணங்க பிரேமிச்சாலும் அனுக்குட்டாரு, கானே பிரேமிச்சலேரு. Look at the rishis and the sages and the munis in the jungles. அடர் காடுகளில் இருக்கதான தவம் செய்கிறதான அந்த சாதுக்கள் முனிவர்கள் இவர்களை பாருங்கள். சாதுவுலு முனிஸ்பரலு வீரலந்தர்னு சொல்லுங்க. They are highly disciplined but they will not live together and love one another. அவர்கள் மிகவும் ஒழுக்கமும் கிரமமும் உள்ளவர்களாக இருப்பார்கள், ஆனால் கூட இருக்கிறவோடு அன்போடு இருக்கவே மாட்டார்கள். வாரு கிரமம்லனு சில பத்தத்து கலிகின வாருக உண்டாரு, கானி அந்தரும் ஒகட்டுக கலிசி உண்டாரு. And God wants you to love one another. தேவனு ஒருவரை ஒருவர் நேசிக்க வாஞ்சிக்கிறார். தேவுடு ஒக்கரின் ஒக்கரு பிரேமிச்சாலனு கோருச்சுனாடு. The other extreme is people will love one another, they will forget to come closer to God. மற்றமுனை என்றால் ஜனங்கள் ஒருவரை ஒருவர் நேசிப்பார்கள், ஆனால் தேவன் அண்டையில் நெருங்கி வருவதில்லை. இத்தரிலோ ஒக்கரின் ஒக்கரு பிரேமிஸ்தாரு, கானி தேவனின் பிரேமிச்சு தேவனுக்கு சமீபஸ்தலுக்கு ராரு. Now in that first commandment, God gives four important stages. தேவன் இந்த முதலாவது இந்த கற்பனைகளில் முக்கியமான காரியங்களை சொல்கிறார். தேவுடு இம்மொட்டமொதட ஆஜ்ஞையிலோ பிராமுக்கியமான காரியாலன்னு செப்துனாரு. Love your God with all your heart.
உன் தேவனாகிய கர்த்தரே உன் முழு இதயத்தோடு நீ அன்பு குருவாயாக நீ பூர்ண ஹிருதயத்தோடு நீ தேவனே நீ யெகோவானு சேவிஞ்சு வலினும் with all your soul உன்னுடைய முழு ஆத்மாவோடு நீ பூர்ண ஆத்மத்தோனு with all your mind உன்னுடைய முழு மனதோடும் நீ பூர்ண மனசுதோனு with all your strength உன்னுடைய எல்லா பலத்தோடும் நீ பூர்ண பலமுதோனு not the word all everywhere there is nothing called you give 30% 40% 80% all we have to give 20-40-80% என்றல்ல இந்த வார்த்தையை கவனித்து பாருங்கள் முழு முழு என்று இருக்கிறது 20-30-40 என்று காது இந்த வாக்கியாலலாம் நீ சூசினபடு சம்பூர்ணம் அனி ராயபடிந்தி first of all heart முதலாவது இதயம் மொட்டமொதலது இதயம் when Sadhu Sundar Singh became a Christian சாது சுந்தர் சிங் அவர்கள் கிறிஸ்தவனாக மாறின போது சாது சுந்தர் சிங் கிறிஸ்தவனாக மாறினப்படு his uncle's daughter came and told you gave a promise that you would marry me what about that promise அவருடைய மாமன் மகள் வந்து நீர் என்னை விவாகம் செய்து கொள்வதாக உறுதி கூறினீரே அந்த உறுதி மொழியினுடைய விவரம் தான் என்ன என்று கேட்டால் வார மாமக்கூத்தர் வச்சு நான் விவாகம் சேஸ்கோலன் நாத பிரமாணம் செய்யமனு చెప్పారు yes I gave a promise ஆம் நான் வாக்குத்தத்தம் கொடுத்தேன் தான் நீனக்கு பிரமாணம் செய்தது நிஜமே I have one heart எனக்கு ஒரே ஒரு இதயம் தான் உண்டு நாக்கு ஒக்கே ஒரு இதயம் மட்டுமே உண்டு and that heart I given to Jesus அந்த இதயத்தை எடுத்து நான் இயேசுவுக்கு கொடுத்து விட்டேன் ஆ இதயானே பிரபுவின் இயேசுக்கு நான் சமர்ப்பించున్నాను I have nothing to give to you உனக்கென்று கொடுப்பதற்கு இனி ஒன்றுமில்லை நீக்கென்று இவட்டానికి నా వద్ద ఇంకేమీ లేదు just for a moment examine your own life ஒரு சனம் உண்டு சொந்த வாழ்க்கையே நீ ஆராய்ந்து பார் நீ சொந்த ஜீவிதములో వ్యక్తిగతంగా ను పరిశీలించు చూడు how many can sincerely say my heart is only for Jesus எத்தனை பேர் உத்தமமாக என் இருதயம் இயேசுவுக்கு மாத்திரம் என்று சொல்ல முடியும் எந்த மந்தி நான் இருதயம் இயேசுக்கு மாத்திரமே சொந்தமனு செப்பகலரு if you sincerely can say put up your right hand நீ உண்மையாய் உத்தமமாக சொல்ல முடியும் என்றால் உன்னை வலது கரத்தை உயர்த்து யதார்த்தங்கானு செப்பேட்டுவண்ட மனசு நீ கொண்டட்லைத்தே நீ குடிச்சை மாத்திரம் பைக்கத்தான் my heart is only for Jesus என் இருதயம் இயேசுவுக்கு மாத்திரம் நான் இருதயம் இயேசுக்கு மாத்திரமே maybe friends maybe world maybe fashion maybe so many other things no only for my lord நண்பர்கள் அவதாகரியங்கள் இப்படி ஏரால காரியங்கள் இருக்கலாம் இல்லவே இல்லை என் இதயம் இயேசுவுக்கு மாத்திரம் தான் ఈ లోకములో స్నేహితులు అనేక మంది జనులు ఉన్నారు వారందరి కాదు యేసుకు మాత్రమే సొంతం remember as you lift up your hand the lord is watching your hand நீ உன் கரத்தை உயர்த்துகிறதான நேரத்தில் உன் கரத்தை ஆண்டவர் கவனித்து பார்க்கிறார் என்பதை நினைத்துக் கொள் మీ చేతులు పైకెత్తినప్పుడు ప్రభు మీ హస్తాలను చూస్తున్నాడు my heart is only for jesus என் இதயம் యేసుకు మాత్రమే సొంతం నా హృదయం యేసుకు మాత్రమే సొంతం and those say put up your right hand அப்படி சொல்கிறவர்களுடைய வலது கரத்தை உயர்த்துங்கள் அல்லாஹ் சொல்லுகிற வாரம் நீ குடி சேத்தின் பைக்கத்தண்டி ஹல்லேலூயா ஹல்லேலூயா that is the first stage அதுதான் முதல் நிலை மொட்டமொதல் காரியம் then love your heart god with all your soul உன் தேவனாகி கத்தரை உன் முழு இருதய முழு ஆத்மாவோடு அன்பு கூறுவாயாக நீ சம்பூர்ண ஆத்மத்தோ நீ சம்பூர்ண மனசோ பிரபுவை ஆராதிச்சாலே soul is a desire ஆத்மா என்று சொல்லும்போது வாஞ்சி அது காட்டுகிற அது வாஞ்சின சூப்பிஸ்தனது read psalm 73 verse 25 73 ஆம் சங்கீதம் 35 ஆம் வசனம் 75வது வாக்கியமும் 33 வசனம் 25 வசனம் பரலோகத்தில் உம்மை அல்லாமல் எனக்கு யார் உண்டு பூலோகத்தில் உம்மை தவிர எனக்கு வேறே விருப்பம் இல்லை that is the psalmist says there is no other desire in this world other than you lord inda sangeethakaran solgiran andavare inda bhoomiyil ummai thavira enakku vaanje enbadu ondrume illai prabha ee lokamlo vaanchinchadaku naake emi ledu some years back we had a small prayer meeting in Colombo sila aandugalukku munbaga Colombo vile oru chinna javakootam nadandathu konni rojulu krutham Colombo anattundo pranthamlo kootam jarigindi everyone was asked to say what is their desire ஒவ்வொருவரும் உங்களுக்கு இருக்கிற வாஞ்சை என்னது என்று சொல்லுங்கள் என்று சொல்லப்பட்டது ஒக்கொக்கரு மீல ஒன்னு வாஞ்சு செப்பமனு செப்பாரு one brother got up ஒரு சகோதரன் நிலுமினார் ஒக சகோதரடு பைக் லேச்சாடு I visited the cities are the roads of Colombo கொழும்பு பட்டணத்தினுடைய சாலைகளை எல்லாம் நான் போய் பார்த்தேன் கொழும்புல உள்ளட்டுண்டு பிரதேசலனில் சூசேனு I saw the magnificent and beautiful buildings அங்கு மிகவும் அழகான பிரசித்தி பெற்ற கட்டடங்களை கண்டேன் அக்கட பிரசித்தமான காஞ்சினட்டு கட்டடம் சூசானு
I have a desire for such buildings. இப்படிப்பட்டதன கட்டடங்கள் வேண்டும் என்கிற வாஞ்சை எனக்கு உண்டு. இல்லாண்டி பில்டிங்ஸ் காவாலனேட்டு வாஞ்சனலு உண்டு. We were a little bit shocked. How can a brother say he was attracted by the buildings? ஒரு சகோதரன் இவ்விதமாக கட்டடத்தினால் எப்படி கவர்ந்திருக்க முடியும் என்று நாங்கள் அதிர்ச்சியுற்றோம். மேம் அனுக்குன்னாமு எவன சகோதரி எலாக அலாண்டி கட்டட பவந்தலு காவலனு கோருச்சுனாடுனு ஆச்சரியப்பட்டோம். In the same way, you may be all right outwardly, but you have your own desires in your life. இது போலவே வெளிப்பிரகாரமாக நீங்கள் நன்றாக இருப்பது போல இருக்கலாம், ஆனால் உள்ளத்துக்குள்ளும் இதயத்துக்குள் இப்படிப்பட்ட வாஞ்சிகள் படிந்திருக்க கூடும். பயிற்சிக்கு ஒரு மனுஷன் இல்லாண்டு வாஞ்சல் கலிகி உன்னப்படு அந்தரங்கம்ல கூட மனுஷன் வாஞ்சல் கலிகி உண்டாடு. Desire for good clothes. நல்ல உடை வேண்டும் என்கிற வாஞ்சை. மஞ்சி பட்டலு காவாலனு வாஞ்ச. Desire to have a good personality. நல்ல ஆள் தோற்றம் தோற்ற பொழிவு வேண்டும் என்கிற ஆசை. பாஹ்யங்க மஞ்சிகா அந்தங்கா உண்டாலனு வாஞ்ச. Desire to go up higher in the academic level. நீ நல்ல ஒரு அளவுக்கு வளர்ந்து ஏற வேண்டும் என்கிறதான அவா. மஞ்சி அந்தங்க பெருகாலனேட்டு வாஞ்ச. Desire to earn thousands and thousands of the rupee. ஆயிரக்கணக்கில் பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்கிறதான வாஞ்சை. வேலை கொலைத்து டபுள் சம்பாதிச்சாலே வாஞ்ச. These are all hidden desires. Nobody knows it. இவைகள் எல்லாம் உள்ளத்துக்குள் இருக்கிறதான வாஞ்சைகளாக இருக்கிறது, யாருக்குமே அது தெரியாது. இவை அந்தரங்கமல புட்டேட்டு வாஞ்சல் கோரிக்கலோ எவருக்கு தெரியுது. Before my conversion, I had a hippie tire like hair with a great two horns on my head like that. என்னுடைய மனம் திரும்புதலுக்கு முன்பாக எனக்கு நீண்ட முடி ஹிப்பி முடி இருந்தது. இரண்டு கொம்பு இருப்பது போல அவ்விதமாக குச்சிய ஊசியாக முன்பாக முடி நீட்டி கொண்டிருக்கும். நீனு மார்மன்ஸ் மந்துக்கு புந்து நாய்க்கு ஜுட்டு ஒரு ஹிப்பி கட்டிங்லாக ஒரு டோப்பிலாக ரெண்டு கொம்புலாக உண்டு பாகுண்டதுன்னு வாஞ்சி படைவாண்ணி. Very larger, not more than a hippie abused to have again. சாதாரணமான நீண்ட முடி வளர்க்கிறவர்கள் போல ரொம்ப நீண்ட முடியாக இருக்கும். சாலா பொடுவுக ஜுட்டு பெஞ்சுக்கொண்டேட்டுக்கு வாஞ்சுண்டேது. But when I was converted, ஆனால் நான் மனம் திரும்பின போது, நீ எப்படியாவது மார்மன்ஸ் பந்தானோ, I gave up everything, but that desire regarding hair was dominating. எல்லாவற்றையும் விட்டு விட்டேன், ஆனால் இந்த முடி வளர்க்க வேண்டும் என்கிற வாஞ்சை உள்ளே இருந்தது. அன்னிட்டு விடுச்சு பெட்டானோ, காணி ஜுட்டு பெஞ்சுக்கோலன்னு வாஞ்சு மாத்திரம் உண்டேது. Continually there was a battle. That desire was there. தொடர்ச்சியாக அப்படிப்பட்ட வாஞ்சை உள்ளே இருந்து கொண்டு ஒரு போராட்டமே நடந்து கொண்டிருந்தது. கொப்ப போராட்டம்லாக கனப்படுத்த வச்சிருந்தி. Finally, when I was taken for the ministry, கடைசியாக நான் ஊழியத்துக்கு எடுக்கப்பட்ட போது, சேவகனின் பிரத்யேகிச்சுக்கொண்ட தர்வாத, Sister Frida told Manoharan, go and have a good haircut. Sister Frida சொன்னார்கள், மனோகரன் போய் நல்ல முடி வெட்டிட்டு வா. சிஸ்டர் ஃப்ரீடா காரி செப்பாரு, வெண்டனே இல்லி ஜுட்டு கத்தரிஞ்சுக்கொனிரா. I went there to the barber shop. நான் முடி வெட்டுகிற முடி திருத்துகிற நிலைக்கு சென்றேன், நிலையத்துக்கு சென்றேன். ஜுட்டு கத்தரிஞ்சுக்கொண்டே மங்கல்கோட்டு தக்கருக்கு எல்லையானோ. பாபா ராஜ், what type of haircut you need? அப்பொழுது அந்த முடி வெட்டுகிறவன் கேட்டான், எப்படிப்பட்ட விதத்தில் முடி வெட்ட வேண்டும், எப்படி முடி வெட்டணும்? ஜுட்டு கத்தரிஞ்ச மங்கள்வாட் அடிகாடு, ஏ ரீதியிலோ நீக்கு ஜுட்டு கத்தரிஞ்சமாட்டோம். Even then my heart didn't, I was not willing to tell it. அப்பொழுது கூட என்னுடைய இருதயமோ இப்படித்தான் என்று சொல்லக்கூடிய விருப்பம் கூட அற்றிருந்தது. அப்படி நான் ஹிருதயம்லோ இலாக ஸ்டைல்கா கத்தரிஞ்சுன்னு செப்பேட்டு நோட்டு மாட்டில் ஏவி நான் ஹிருதயம்லோ லேவு. By my side, my cousin was standing. என் பக்கத்தில் என் சொந்தக்காரன் நின்று கொண்டிருந்தார். உங்க வைப்பு நான் சொந்த பந்துவில் உன்னாரு. ஐயா அவர் சாமியார் ஆயிட்டாயிரையா மொட்டை அடிச்சு விடுங்கன்றான். So he has taken for the ministry, just may have a close cut. எந்துக்கையா நு சாமிலாக மாறி போய் ஜுட்டு அந்த கத்தரிஞ்சுக்கொண்டு அன்னாரு. I had a clean shave cut and came to the faith. நல்ல ஒட்ட வெட்டி விட்டான், அதோடு விசுவாச வீட்டுக்கு வந்தேன். வெண்டனே குண்டு கொட்டிச்சுக்கொண்டு விசுவாச கிரகானுக்கு வச்சாను. Hidden desires. மறைந்திருக்கிறதான வாஞ்சைகள் இது அந்தரங்கம்ல உள்ள வாஞ்சலு. Take a paper and find out what are those hidden desires that are hindering you loving the Lord. ஆண்டவரை நேசிப்பதை தடை செய்கிறதான மறைந்திருக்கிறதான இப்படிப்பட்ட வாஞ்சைகள் என்ன என்ன என்பதை ஒரு பேப்பரை எடுத்து எழுதி வைத்துக்கொள். அந்தரங்கமலோ தேவனு பிரேமிச்சலேக்குண்டா நீ அந்தரங்கம்ல ஏமேமி கோரிக்கலு தேவனுக்கு பிரேமிச்சடானிக்கு ஆட்டங்கரங்க கனபடுத்துனாயோ ஒரு பேப்பர் தீஸ்கொண்டு ராசன்சண்டே. Make a decision whether you will have only one desire to be like Jesus. இயேசுவை போல மாற வேண்டும் என்கிற அந்த ஒரு வாஞ்சை மாத்திரம் உனக்கு இருக்கிறதா என்பதை நீ சரியாக தீர்மானித்துக்கொள். இயேசுவிலே மாற்றப்படலனேட்டு வாஞ்சை கலிகின ஒரே ஒரு தீர்மானம் ஹிருதயத்தில் வச்சுக்கொண்டு. Third, you must love the Lord with all your mind. மூன்றாவது உண்டு, எல்லா மனதோடு உன் தேவனை நேசிக்க வேண்டும். பூர்ண ஹிருதயத்தோ நீ தேவனை பிரேமிச்சாலே. In 1 Corinthians 14 chapter verse 15,
முதலாம் குருந்தியர் 14:15 மதட்டு குருந்தி 14:15 இப்படி இருக்க செய்ய வேண்டுவது என்ன? நான் ஆவியோடும் விண்ணப்பம் பண்ணுவேன், கருத்தோடும் விண்ணப்பம் பண்ணுவேன். நான் ஆவியோடும் பாடுவேன், கருத்தோடும் பாடுவேன். Now this is important thing in our spiritual life. இது நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்தில் மிகவும் முக்கியமான காரியம். இது மன ஆத்மீவன ஜீவிதமலோ மிக்கிலு முக்கியமான காரியமு. Many a time we love God emotionally, but we don't think what he calls intelligently think and make a decision. எழுச்சி பிரகாரமாக நாம் தேவனை நேசிப்போம், ஆனால் புத்தி பூர்வமாக யோசித்து தீர்மானங்களை நாம் எடுப்பதில்லை. அக்ஷர சம்பந்தங்கா பிரபுனு மனு பிரேமிஸ்துன்னாமு, புத்தி பூர்வகங்கா மனு ஆலோசிச்சு தீர்மானம் சேசுக்கோட்லேது. Many of you are emotionally very well, but your mind is not matured. உங்களில் அநேகர் எழுச்சி பிரகாரமாக நன்றாக இருக்கிறீர்கள், ஆனால் உங்களுடைய மனதோ புத்தியோ சரியில்லை. మీరు అక్షర సంబంధంగా చూసినట్లయితే బాగానే ఉంటున్నారు, కానీ మీ బుద్ధి మీ మనసు చూస్తే సరిగా లేదు. బట్ గాడ్ వాంట్స్ యు టు లవ్ హిమ్ విత్ ఆల్ యువర్ మైండ్. అనల్ దేవుని ఉండి ముళ్ళు మనదోడు అవరి నేసిక వేండవెంటి వాంచికరా. నీ మనసులో దేవుని సంపూర్ణంగా ప్రేమించాలని వాంచిస్తున్నావు. టు లవ్ హిమ్, టు సింగ్, టు ప్రే విత్ ఆల్ యువర్ అండర్స్టాండింగ్. అవరి నేసిత్తు పాటగళై పాడి జబితు எல்லா புத்தியோடு அவரை நீ நேசிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். பிரேமிச்சு பாட்ட பாடி பிரார்த்தனை செய்து அன்னி காரியங்கள் சம்பூர்ணங்க செய்யலன்னு வாஞ்சிஸ்துனோ. If your mind is only centered on the Lord, உன்னுடைய மனது ஆண்டவர் மேல் மாத்திரம் குவிந்திருக்கும் என்றால், நீ யொக்க மனசுல தேவன் யொக்க மாட்டல பதிலிப்பற்றப்படினட்லயே, how can you bring your mobile phone in the meeting and try to listen to the messages? நீ எப்படி இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் மொபைல் போனை கொண்டு வந்து செல்லு கொண்டு வந்து நீ அங்க இருக்கிறதான செய்திகளை எஸ்எம்எஸ் பார்த்துக் கொண்டிருக்க முடியும்? எக்கட நீ செல்போன் தீஸ்கொச்சி எக்கட உண்டட்டுண்ட மெசேஜ்ல அவேவி ప్రతిసారి చూసుకుంటూ ఉండగలవు. Many a time we hear, but we our mind goes far away. अनेक முறை நாம் கேட்கிறோம், நம்முடைய மனது தூர விலகி போய் விடுகிறது. అనేక సందర్భాలలో మనం వింటున్నాం, మన మనసు దూరంగా ఉంటుంది. బట్ గాడ్ వాంట్స్ యు టు లవ్ హిమ్ విత్ ఆల్ యువర్ మైండ్. అనల్ దేవుని ఉండి ముళ్ళు మనదోడు అవరి నేసిక వేండవెంటి వాంచికరా. దేవుడైతే సంపూర్ణ హృదయముతో తన్ను ప్రేమించాలని కోరుచున్నాడు. లాస్ట్లీ టు లవ్ హిమ్ విత్ ఆల్ యువర్ స్ట్రెంగ్త్. కడైసియాగ ఉండి ముళ్ళు బలతోడు అవరి నేసిక వేండు. సంపూర్ణ బలముతో నీ ప్రభుని ప్రేమించాలి. రీడ్ సెకండ్ కొరింథియన్ 8th చాప్టర్ 2 కొరింథియర్ 8వ 9th చాప్టర్ వర్స్ 7 2 కొరింథీయులు 9:7 2 కొరింథీయులకు రాసిన పత్రిక 9:7 అవనవన్ విసనమాయమల్ల కటాయమాయమల్ల తన్ మనదిల్ నియమితపడియే కొడుకకడవన్ ఉచ్చాగమై కొడుకరవనిడతిల్ దేవన్ ప్రియమాయిరికరార్. డోంట్ గివ్ టు ద లార్డ్ విత్ ఎ రిస్ట్రిక్షన్ విత్ వాట్ యు కాల్ లిటిల్ లైక్ దట్. నీ ఆండవరుకు కొడుకుంబోదు నీ అదే ఒక తడయోడు సిల తొందరు ఉనర్వులోడు నీ అదే చేయకూడదు. ప్రభుకు నువ్వు సమర్పించినప్పుడు ఒక ఆటంకకరమైన మనస్సుతో నువ్వు అలాగ చేయకూడదు. జస్ట్ నౌ as I was coming, Pastor Manasseh was telling, sing from the bottom of your stomach like that. నేను వంద కొండినప్పుడు పాస్టర్ మనాసే విధమాగ చెన్నా, ఉండే అడి వయత్తులిరుంది పాడ వేండిని చెన్నా. నేను వస్తూ ఉన్నప్పుడు పాస్టర్ మనాసే గారు మైక్ లో చెప్తున్నారు, మీ హృదయాంతరంగంలో నుండి పాడాలని. When you sing unto the Lord, you sing. When you love the Lord, you sing with all your heart. నీ దేవునికి పాటగళై పాడుబోదు బుద్ధియోడు ముండి ముళ్ళు హృదయతోడ అది చేయ వేండుం. నీ దేవుడైన యెహోవాకును పాట పాడినప్పుడు సంపూర్ణ మనసుతోను మంచి బుద్ధితోను పాడాలి. So this year God is going to make you a head. இந்த ஆண்டு உன் தேவன் உன்னை தலையாக்க போகிறார். ஈ சமச்சரமலோ பிரபு நின்னு தலகா உஞ்சுக்கோ போச்சுனாடு. Are you willing to love him with all your heart? நீ அவரை உன் முழு இருதயத்தோடு நேசிக்க வேண்டும், நேசிக்க நீ மனமு வந்திருக்கிறாயா? நீ சம்பூர்ண இருதயத்தோ நீ தேவனை பிரேமிச்சுடுக்கு மனசு கலிக உன்னாவா? Are you willing to love him with all your soul, with all your desires? உன் முழு ஆத்மாவோடு உன் முழு வாஞ்சியோடு அவரை நேசிக்க நீ விரும்புகிறாயா? நீ பூர்ண இருதயத்தோனோ நீ பூர்ண வாஞ்சலத்தோனோ ప్రభును ప్రేమించడానికి సిద్ధపడి ఉన్నావా? ఆర్ యు విల్లింగ్ టు సే లార్డ్ మై థాట్స్ మై ఆల్ మై థాట్స్ ఆర్ ఫర్ యు అండ్ యు అలోన్. ఆండవరే, ఎన్ ఎన్నంగల్ ఎన్ యోసనగలெல்லாம் உமக்கு உமக்கு మాత్రమే అని சொல்லக்கூடிய இடத்தில் இருக்கறாயா? నా వాంచలు నా దాహమంతయు ప్రభువా కేవలం మీకు మాత్రమే అని చెప్పే స్థితిలో ఉండాలి. లార్డ్ ఐ వోంట్ spare myself, I will give myself wholly unto you, Lord. ఆండవరే, ఎనకండి ఎదయం తక్కువ వైతుకొల్ల మాటేన్,
என்னை முழுமையாக எடுத்து உமக்கு சமர்ப்பிக்கிறேன். நான் கண்டு நீ ஏதி பிரத்யேகிச்சுக்கலேது சம்பூர்ணங்க பிரபா மீக சமர்ப்பிஸ்துனானு. How many want to say that dedication before the Lord this evening? இந்த மாலை வேளையிலும் எத்தனை பேர் ஆண்டவருக்கு முன்பாக அப்படிப்பட்ட பிரதிஷ்டையை சொல்ல வாஞ்சிக்கிறீர்கள்? இ சாயங்கால சமயமிலோ மீலோ எந்த மந்தி அலாண்டு பிரதிஷ்டனை பிரபு கொருக்கு செய்வோச்சுனாரு. Open your hearts. உன்னுடைய உள்ளத்தை திறந்து விடு. மீ அந்தரங்கானி தரவண்டி. Open your mouth. உன்னுடைய வாயை திறந்து விடு. மீ நோருனி தரவண்டி. Lift up your hand. உன்னுடைய கரத்தை உயர்த்து. மீ சேத்தலனி பைக்கத்தண்டி. Say loudly. சத்தமாய் சொல். கட்டிகா பலவத்தை சொல். Lord, I will love you with all my heart. ஆண்டவரே, என் முழு இருதயத்தோடு நான் உம்மை நேசிப்பேன். பிரபுவா, சம்பூர்ண இருதயத்தோ மிம்மல்லினி பிரேமிச்சுச்சு நானும். I will love you with all my soul. என் முழு ஆத்மாவோடு நான் உம்மை நேசிப்பேன். நான் பூர்ண ஆத்மத்தோ மிம்மல்லினி பிரேமிச்சுச்சு நானும். With all my mind. என் எல்லா மனதோடு முழு மனதோடு நான் உம்மை நேசிப்பேன். பூர்ண மனசுதோ மிம்மல்லினி பிரேமிச்சுச்சு நானும். With all my strength. எல்லா பலத்தோடு நான் உம்மை நேசிப்பேன். பூர்ண பலமுதோ நீனும் மிம்மல பிரேமிச்சுச்சு நானும். என்னை மட்டும் மாற்றிடுவன்னதபல கேந்திடோ இன்னும் இன்னும் ஈசனேவம் நல்வரங்களிடும் கண்ணிகளி சிக்கிடாமல் கண்மணி பொன்றாக கண்மனையும் மீன்பெருமே காவலும் நீரே என்னை மொத்தம் மாற்றிடபல நூற்றிடும் இன்னும் இன்னும் ஈசனேவம் சிக்கிடாமல் கண்மணி போல் காத்திடும் மீட்டரும் மிட்டாவலும் நீரே மாற்றிட உன்னத பல நூற்றிடும் இன்னும் என்னும் இசனையும் நல்வரங்களிடும் கண்ணிகளும் சிக்கிடாமல் கண்மணி போல் காத்திடும் கண்மலையும் மீட்டரும் மிட்டாவலும் நீரே நல்வரங்கிடும் கண்ணிகளும் சிக்கிடாமல் கண்மணி போல் காத்திடும் கண்மலையும் மீட்பரும் காவலும் Love to God was one of the important commandment. தேவன் பால் அன்பு செலுத்துவது என்பது முக்கியமான கற்பனையாயிருக்கிறது. தேவனை பிரேமிச்சதே பிரதானமான ஆஜ்ஞம். But the second is a little bit harder thing. இரண்டாவது காரியம் கொஞ்சம் கடினமான காரியம். ரெண்டோ காரியம் చాలా கடினமான காரியம். Love your neighbor as yourself. உன் அயலகத்தானே உன்னை போலவே நேசிப்பது. நின்னுவலே நீ பருகுவானனி பிரேமிச்சுடே. Jewish religion was a well organized disciplined religion. யூத மதம் நன்றாக கிரமமாக ஒழுங்கு செய்யப்பட்டதான ஒரு மதம். மதம் தரித்திரன் முடியாதவன் இப்படிப்பட்டவர்களுக்கு அங்கு இடம் இல்லை. பலகீனலு தரித்திரலு வீலுக்கான வாரு இல்லாண்ட வாருக்கு ஸ்தலம் லேது. They always be proud about their strength, about their riches, about their education, but they never cared for the poor, the illiterate and weak people. ஐஸ்வர்யவான்கள் முடிந்தவர்கள் சாதிக்கக்கூடியவர்கள் இவர்களை குறித்ததான கரிசனைகளே இருந்தது. ஆனால் பலவீனர்களை குறித்ததோ இல்லை. ஐஸ்வர்யவந்தலு விளாண்டு குறிச்சு அப்படி பலகீனல் குறிச்சு அவகாசமே லேது. When Pastor Paul was waiting to receive the Holy Spirit. பாஸ்டர் பால் அவர்கள் பரிசுத்தாவியை பெறும்படியாக காத்திருந்த போது பாஸ்டர் பால் காரு பரிசுத்தாத்ம பொந்துட்டுக்கு கனிப்பெட்டினப்படு The Lord asked a question, why do you want to receive the Holy Spirit? ஆண்டவர் அவரை பார்த்து கேட்டார், உனக்கு ஏன் பரிசுத்தாவி தேவை? பிரபு ஆயன சூசி அடிகாடு, நீக்கு எதுக்கு பரிசுத்தாத்ம அவசரம்? Lord, I want to preach the gospel to the poor. ஆண்டவரே, தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்க நான் வாஞ்சிக்கிறேன். பீதலுக்கு சுவார்த்த பிரகடிச்சுட்டுக்கு வாஞ்சிஸ்தானு. The Lord gave an anointing equal to 50 people. 50 பேர் வந்து 50 பேர் மேல் வந்து இறங்கக்கூடிய அளவுக்கு ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் அவருக்கு கொடுத்தார். 50 மந்த மீது குமரிச்ச பலமையின் ஆத்மனு பிரபு வார்க்கிச்சாரு. But sad to say, gradually we are going away from the second commandment. இந்த இரண்டாம் பிரமாணத்திலிருந்து நாம் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமாக வலுவி சென்று கொண்டிருக்கிறோம் என்பது சொல்வதற்கு வருந்த தக்க செய்தி.
ఈ రెండో ఆజ్ఞ అనేటువంటిది మనమందరం క్రీస్తు రాకడకు సమీపంగా వెళుతున్నాం అన్నటువంటి ఆలోచన. When you love your brother, you are loving your God. ఉన్న సహోదరుని నీ నేసికుంబోదు ఉన్న దేవుని నేసికరా ఎంబదే నీ నినైతుకొల్. నీ సహోదరుని ను ప్రేమిస్తున్నప్పుడు నీ దేవుని ప్రేమిస్తున్నావని తలంచుకునుము. Now God gave this promise on condition that they will obey his voice. అవడి సత్యத்துக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு இந்த வாக்குத்தத்தத்தை ஆசீர்வாதத்தை தேவ தருவதாக சொல்கிறார். தேவனிக ஸ்வரமனுக்கு லோபடுத்துன வாருக்கு வாக்தானமును பிரபு இச்சவாடக கனபடுச்சனாடு. All children of Israel, they know how to obey the voice of the priests of the Jewish religious order. யூத மத ஒழுங்கின்படி இருக்கிறதான ஆசாரியருடைய சத்தத்துக்கு எப்படி செவி கொடுக்க வேண்டும் என்று அனைத்து யூதர்களுக்கும் நன்றாய் தெரியும். யூத மத பாரம்பரியத்தை பற்றி தேவனி ஸ்வரமனுக்கு எலாக லோபடாலனி யூதுலந்தருக்கு தெரியணும். But they could not have the personal experience to hear the voice of God. ஆனால் தேவனுடைய சத்தத்தை கேட்பதற்கு தனிப்பட்ட விதமான ஒரு அனுபவம் அவர்களுக்கு இல்லை. தேவன் యొక్క స్వరమును వినినట్లుగా ప్రత్యేకమైన అనుభవం వారికి లేదు. In 1 Samuel 3rd chapter verses 9 and 10 we read. முதலாம் சாமுவேல் 3 அதிகாரம் 9 10 வசனங்களை வாசிக்கும்போது முதல் சாமுவேல் 3 அத்தியாயம் 9 10 வசனங்களை చదివినప్పుడు 3 times the Lord called Samuel but he could not discern God was calling him. 3 முறை கர்த்தர் சாமுவேலை கூப்பிடுகிறார். ஆனால் இவனுக்கோ இது கர்த்தர் தான் என்று உணர்ந்து பகுத்தறிய முடியாத நிலையில் இருக்கிறான். 3 பரியாயாலு சாமுவேலுனு தேவுடு பிலிச்சாடு, பிரபுவே பிலிஸ்துனானு கிரகించలేని స్థితిలో కనబడ్డాడు. 3 times he went to Eli and said, did you call me? 3 முறை அவர் ஏலி இடத்தில் போய் என்னை கூப்பிட்டீரோ என்று கேட்கிறார். ஏலி என்ன யாஜகுடு தக்கருக்கு எல்லி மீரு நன்னு பிலிச்சி உன்னாரா அன் அடிகாடு. Then lastly Eli found out and say, if God, if you hear that voice, speak, O Lord, I will hear. பிற்பாடு ஏலி இதை கண்டுபிடித்துவிட்டு ஏலி விதமாக சொல்கிறான், இனி இந்த வார்த்தையை சத்தத்தை கேட்டால் கர்த்தாவே சொல்லும், அடியேன் கேட்கிறேன் என்று சொல்லிவிடு. ஏலிதோ ஏலி ఈ విషయాన్ని కనుగొని సమయలతో చెప్తున్నాడు, ప్రభు ఇక మీదట నీ మీద పిలిచినట్లయితే నీ దాసుని సమర్పించుకుంటున్నానని చెప్పు. టూ టైప్స్ ఆఫ్ రెస్పాన్సిబిలిటీస్, రెండు విధమైన పొరుపుగల్ ఉన్నాయి. రెండు విధములైన ఆజ్ఞలు అక్కడ ఉన్నాయి. వన్ ఇస్ కార్పొరేట్ రెస్పాన్సిబిలిటీ, ఒంటు మొత్తంగా ఇరుకకూడదాన ఒక పొరుపు. ఒకటి సంపూర్ణంగా సమర్పించుకునే బాధ్యత. ఐ యామ్ ఎ జూ, నాన్ ఒక యూదన్, నేను ఒక యూదుడు. ఐ బిలాంగ్ టు జూష్ ఫ్యామిలీ, నాన్ యూద వంశతే సేనవన్, నేను యూద వంశానికి చెందినవాడిని. అండ్ వాట్ ఎవర్ ఐ డు ఐ డోంట్ కేర్, ఐ విల్ డెఫినెట్లీ బి బ్లెస్డ్ బై గాడ్. నాన్ ఎన్న సైదాలం అది పట్టి విషయం లేదు, తిట్టవటమగా ఆండవరాల్ నాన్ ఆశీర్వదించబడతాన్ సేవేన్. ఏమి జరిగినా పరవాలేదు, ప్రభు చేత నేను ఆశీర్వదింపబడాలి. బట్ ద న్యూ టెస్టమెంట్ ద లార్డ్ బ్రాట్ ఇండివిడ్యువల్ రెస్పాన్సిబిలిటీ. ఆనల్ புதிய ஏற்பாட்டில் தேவன் தனிப்பட்ட பொறுப்புகளை கொண்டு வந்து விட்டார். அயிதே கிருத்த நிபந்தனல பிரத்யேகமான அனுபவாலனு பிரபு తీసుకొచ్చన్నాడు. You may belong to a Pentecostal family. நீ பெந்தெகோஸ்தே குடும்பத்தில் பிறந்த ஆளாக நீ இருக்கக்கூடும். நீவு பெந்தெகோஸ்தே యొక్క காரியமுல ஜென்மించిన వ్యక్తిలాగా ఉండవచ్చు. You may belong to a Pentecostal church. நீ பெந்தெகோஸ்தே சபையை சேர்ந்த ஒரு ஆளாக இருக்கக்கூடும். நீ பெந்தெகோஸ்தே சங்கமனுக்கு చెందిన వ్యక్తిగా ఉండవచ్చు. But the question is, do you individually, personally obey the voice of God? Anal kelvi ena theriyuma, thanippatta vidathil devanukku nee keelpidigiraya, pratheekanga devane swaramanukku nilobadi unnava? If you don't obey personally God, then you will never be saved. தனிப்பட்ட தான விதத்தில் நீ கீழ்ப்படியாவிட்டால் நீ ரட்சிப்படைய மாட்டாய். வியக்திகத்தங்க தேவன் ஸ்மரானுக்கு நீ லோபடுக்கு போயினట్లయితే நீ ரட்சிப்படலேவு. In Exodus 29 chapter verse 20 we read. யாத்ராகமம் 29 அதிகாரம் 20 வசனத்தில் வாசிக்கும்போது, நிர்கம காண்டம 29 அத்தியாயம் 20 வசனములో, the high priest must apply blood on his ear. பிரதான ஆசாரியன் தன் காதுகளின் மடலிலே அவன் ரத்தத்தை பூச வேண்டும். பிரதான யாசகுடைய யொக்க செவிக்கு ரத்தம் தெளிக்கின்றாலி. The first step to come to hear the voice of God is தேவனுடி சத்தத்தை கேட்கும்படி வரக்கூடிய முதல் படி நிலை, தேவனேக ஸ்வரமனு வினடுக்கு மொட்ட மொதட்ட மெட்டு, the blood, ரத்தம், ரத்தமு. All the life, whatever sin that you have committed in your life, on jeeviya kaalamellam nee seidana paavam eduvaga irakkattum, nee jeevitha kaalamantanu chesina paapamulu evaina undavachchu, unless and until they are washed and cleansed by the blood of Jesus,
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவி சுத்திகரிக்கப்படாவிட்டால் பிரபுவின் இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் தோறகு கடுகு சுத்தி செய்யப்படக்கொண்டு உணர்ந்தட்லைதே unless you have an experience I came at the foot of the cross and my burdens rolled away சிலுவையின் பாதபடியில் நான் வந்து விட்டேன் என் பாரமெல்லாம் உருண்டோடி விட்டது என்கிற அனுபவத்துக்கு நீ வராவிட்டால் சிலுவையக்க பாரமெல்லாம் கூட நீ குறதே அனுபவலனுக்கு ராக்கொண்டு உணர்ந்தட்லைதே you can't hear the voice of god நீ தேவனுடைய சத்தத்தை கேட்க முடியாது நீ தேவனின் ஸ்வரான வினலேவு thank god many of us have been washed by the blood of jesus நம்மில் अनेகர் இயேசுவின் இரத்தத்தினால் கழுவி சுத்திகரிக்கப்பட்டபடியால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் மனலோ अनेक மந்தி பிரபுவின் இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் தோறகு கடுகு சுத்திகரிக்கப்படினதுக்கு தேவனுக்கு ஸ்தோத்திரம் those who can say I am washed by the blood of jesus say hallelujah இயேசுவின் இரத்தத்தினால் கழுவி சுத்திகரிக்கப்பட்டேன் என்று சொல்லக்கூடியவர்கள் நீங்கள் ஹalleluya சொல்லுங்கள் இயேசு இரத்தம் தோறகு கடுகு சுத்திகரிக்கப்படேன் சொன்னான ஹalleluya சொப்பండి that is the first thing you hear the voice of god நீ தேவனுடைய சத்தத்தை கேட்பதற்கு முதல் காரியம் இதுதான் மொட்டமொதட்டுகா நீ தேவனு ஸ்வரம் வினடானே சமர்ப்பించుకోవాలి second the word of god இரண்டாவது தேவனுடைய வார்த்தை வசனம் இரண்டாவதுகா தேவனின் ஏக வாக்கு according to roman 6 chapter 17th verse romer 6th adhigara 17th vasanathin padi romelik rasana patrika 6th adhyam 17th vachanamulo there is a form of doctrine உபதேச சட்டங்கள் நிலைகள் இருக்கிறது உபதேசமு அனைத்து சப்தங்களும் கனபடுத்துனாய் many people in the csi churches they have received salvation csi சபைகளில் இருக்கிறதான அநேக ரட்சிப்பை பெற்றிருக்கிறார்கள் csi சங்கானுக்கு சென்றவர்கள் ரட்சணை பொந்தியுனாரு but they don't want to hear the form of doctrine ஆனால் உபதேச சட்டங்களை கேட்க மனமோ இல்லை உபதேச சத்தியமுல வென்றுக்கு மனசு இல்லை there is a counsel of god regarding every one of us நம் ஒவ்வொருவரை குறித்தும் தேவ ஆலோசனை என்று இருக்கிறது మన ஒக்கக்கரு குறித்து தேவனுக்கு உத்தேசம் உள்ளது that is you must obey in the true waters of baptism அது நீங்கள் உண்மையான தண்ணீர் ஞான சனத்துக்கு கீழ்படிய வேண்டும் அது நீதி பாப்திசமனுக்கு సంపూర్ణంగా లోబడాలి what are the conditions of the true waters of baptism மெய்யான உண்மையான தண்ணீர் ஞான சனத்தின் நிபந்தனைகள் யாவை நீதி பாப்திசமனுக்கு లోబడటకు ఆజ్ఞలు ఏంటి it must be a believers baptism அது விசுவாசியாகி ஞானசானம் பெற வேண்டும் விசுவாசியாய் உண்டு తీసుకోవాలి as a child if you have taken baptism remember that is not valid குழந்தையாக நீங்கள் தண்ணீர் ஞானசானம் எடுத்திருப்பீர்கள் என்றால் நினைத்துக் கொள்ளுங்கள் அது எந்த விதத்திலும் ஒரு தகுதி உள்ளதல்ல சின்ன பிள்ளைகளாக ఉన్నప్పుడు చెలకరింప బాప్తిస్మను తీసుకున్నట్లయితే ఆ బాప్తిస్మం దేవుడు అంగీకరించట్లేదు second it must be by immersion not by sprinkling இரண்டாவது அது மூழ்கி கொடுக்கப்பட வேண்டும் அது முன்சுடு பாப்திசமா உண்டாலே third it must be given in the name of the father the son and the holy ghost மூன்றாவது பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தில் அது கொடுக்கப்பட வேண்டும் தன்றி குமாரா பரிசுத்தாத்மேக திருத்துவ நாமமலோ తీసుకున్న பாப்திசமே உண்டாலே fourth it must be administered by a person who had already anointed by the holy spirit நான்காவது ஏற்கனவே பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்ற ஒரு நபர் தான் இந்த தண்ணீர் ஞான சனத்தை கொடுக்க வேண்டும் நான்காவதுகா சூச்சுச்சு வினுச்சுன தீனினி பரிசுத்தாத்மன் பொందినவாரகா ఉండాలి that's a second step you are able to hear the voice of god நீங்கள் தேவ சத்தத்தை கேட்க வேண்டும் என்கிற இந்த இரண்டாம் படியில் உள் அடங்கிய பகுதிகள் இவைகள் இரண்டாவதுகா தேவனின் ஸ்வரமனு வினி சம்பூர்ணங்க சமர்ப்பించుకునే భాగంలో ఉండాలి when you receive the baptism of the holy spirit மூன்றாவது படி நீங்கள் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெறும்போது மூன்றாவது பரிசுத்தாத்ம அபிஷேகத்தை பொందినప్పుడు according to romans 8 chapter verse 14 ரோமர் 8th அதிகார 14th வசனத்தில் ரோமராசன பத்திரிகை 8th அத்தியாயம் 14th வசனములో as many are led by the holy spirit they are the sons of god பரிசுத்தாவினால் நடத்தப்படுகிறவர்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராக இருக்கிறார்கள் பரிசுத்தாத்மன் சேத நடத்தப்படுகிற வாரந்தரோ தேவனின் குமாரளே உள்ளனர் in that there are two stages இதில் இரண்டு நிலைகள் உள்ளன இதிலே ரெண்டு காரியங்கள் ఉన్నాయి one is objective guidance ஒன்று இவ்விதமாக that is you must obey all the apostolic doctrine நீ எல்லா அப்போஸ்தல உபதேசத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும் நீ அன்னி அப்போஸ்தல உபதேசாலுக்கு லோபடாலி and you must obey and come under the discipline of the apostles நீ அப்போஸ்தலருடைய ஒழுங்கு கிரமத்தின் கீழ் வந்து அடங்க வேண்டும் அப்போஸ்தலேக கிரமமுலோனுக்கு வச்சு சேர்க்கப்படாலி one person wanted to take baptism ஒருவர் தண்ணீர் ஞான சானம் எடுக்க வேண்டும் என்று வாஞ்சித்தார் ஒரு வியக்தி நீட்டிலோ பாப்திசம் பொందాలని வாஞ்சிச்சாரு he told me I will take baptism I will not come under the discipline of the church நான் தண்ணீர் ஞான சானம் எடுப்பேன் சபையின் ஒழுங்கின் கீழ் வர மாட்டேன் என்று சொன்னார் பாப்திசம் பொందుతాను గాని பெந்தெகோஸ்தேக கிரம பத்தத்தலன் அனுசரிச்சறன்னு చెప్తున్నారు he was a good prayer leader அவர் நன்றாக ஜெபத்தை நடத்தக்கூடியவர் மஞ்சி பிரார்த்தனை நடிப்பின் வியக்தி so we thought and we gave baptism
நாங்கள் அவரை இவ்விதமாக யோசித்து தண்ணீரான சனம் கொடுத்தோம் ஆலோசிச்சு நீட்டு பாப்திசம் இச்சாமு. Afterwards he began to visit the sisters in the hospitals. அதுக்கு பிற்பாடு மருத்துவமனைகளில் இருக்கிறதான சகோதரிமார்களை சந்தித்து வர சென்றார். அதனு தர்வாத செபிப்பு செப்பாடு. We told him it is not for you, other sisters will visit. அப்பொழுது நாங்கள் அவரை பார்த்து இது உங்களுக்கு ஏற்றதல்ல, மற்ற சகோதரிமார்கள் அவர்களை பார்த்துக் கொள்வார்கள் என்று சொன்னோம். மீது செப்பாமு அது நடிப்பிச்சு நீக்கு பாத்தியத லேது, இதர சகோதரர்கள் சூஸ்கொண்டார் அని చెప్పాము. He told, didn't I tell you I will not obey the discipline of the church? அப்பொழுது சொன்ன, நான் தான் ஏற்கனவே சொன்னேன் சபையின் ஒழுங்குக்கெல்லாம் நான் கீழ்படிய மாட்டேன் என்று. நீனு முந்தி செப்பேன கதா சங்கம் யொக்க கிரம பத்தத்துக்கு லோபடி உண்டனி. So we allowed him. ஆகவே அவரை விட்டு விட்டோம், மேம் அத்தனை விடுச்சு பெற்றாமோ. He was an air force man. அவர் விமான படையில் பணியாற்றக்கூடியவர். அந்த விமான ஆசிரியம்ல பஞ்சாயத்து உண்டினோம். Finally he was arrested by the air force police and kept in the quarter guard for 21 days because of a particular crime. ஒரு குறிக்கப்பட்டதான குற்றத்தை செய்த நிமித்தமாக கடைசியாக இவர் விமானப்படையினுடைய காவல்துறையினால் கைது செய்யப்பட்டு 21 நாட்கள் அடைக்கப்பட்டிருந்தார். ஆயன விமானாசிரயமுல ஒரு நிர்ணயிப்பபடின சட்டரீத்தியா அத்தனை நேரஸ்தடைனது வலன அத்தனை தீஸ்கெல்லி 21 ரோஜுல பாட்டு சிக்ஷல உஞ்சபடி உன்னாடு. A very good prayer leader. நன்றாக ஜெபிக்கிறதான ஒரு நடத்திப்புக்காரன் தான். மஞ்சிகா பிரார்த்தனை சேசே பிரார்த்தனா பரடு. But he didn't want discipline. ஆனால் ஒழுக்கம் கிரமம் அவருக்கு தேவையில்லை. கிரம பத்தத்தில் மாத்திரம் அத்தனுக்கு அவசரம் லேது. Second, subjective garden. Every day you must be obedient to the Holy Spirit. இரண்டாவது, ஒவ்வொரு நாளும் நீங்கள் தனிப்பட்ட விதத்தில் தேவனோடு பரிசுத்தாவியானோடு கீழ்ப்பிடித்து நடக்க வேண்டும். மீரு பிரத்யேகங்கா தேவன் ஆத்மக்கு வ்யக்திகத்தங்கா லோபடி நடச்சுக்கோவாலி. If you are under the subjective guidance of the Holy Spirit, பரிசுத்த ஆவியின் நேரடியாக இருந்து கீழ்ப்படியக்கூடிய அந்த வழி நடத்தின் கீழ் இருந்தால், பரிசுத்தாத்மனியக்க நடிப்பிம்புக்கு இருந்த உந்தி நடிப்பிம்புபடி அனுபவம் நீ குண்டே. No need of announcement. Now the time for the meeting is there. Don't loiter about, don't talk about, go for the meeting. No need to make an announcement like that. கூட்டத்துக்கு சமயம் ஆயிற்று, சீக்கிரமாக எல்லாரும் வாருங்கள், உள்ளே வாருங்கள், இப்படி எல்லாம் உங்களை கூவி கூவி கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. கூட்டானுக்கு சமயம் ஐந்து தரகாரண்டி லோபலுக்கு ரெண்டு இலாகந்த மேமல பிளவலசின அவசரம் லேது. Without your knowledge you will be obedient to the Holy Spirit. நீயே யாரும் சொல்ல வேண்டாம், உன்னை அறியாமலே பரிசுத்தாவியானவருக்கு கீழ்ப்பிடித்துக் கொண்டிருப்பாய். நீ எந்தக்கண்டே காரணம் சொல்லக்கூடானே சம்பூர்ணமாக ஆத்மக்கு லோபடி நடந்துக்கொண்டாய். You will get up in the night to pray. ராத்திரியில் எழும்பி ஜெபிக்க எழும்புவாய். ராத்திரிலோ லேச்சி பிரார்த்தனை அனுபவம். You will speak to a soul about Jesus Christ. ஒரு ஆத்மாவை பார்க்கும் போது இயேசு கிறிஸ்துவை குறித்து பேசுவாய். ராத்திரிலோ கூட நீ லேப்பினா கானி இயேசு குறிச்சே மாட்லாடுதாவ். You will keep your home, your room clean. உன்னுடைய வீட்டையும் உன்னுடைய அறையும் சுத்தமாக வைத்திருப்பாய். நீ இல்லு நீ கதந்தோ கூட பரிசுத்தமா உஞ்சுக்கொண்டாவ். My uncle was a CSI man. என்னுடைய மாமா ஒரு CSI மனிதன். மா மாமா காரு ஒரு CSI மனுஷி. My auntie was a very zealous CPM believer. என்னுடைய அத்தை மிகவும் வைராக்கியம் நிறைந்ததான CPM விசுவாசி. மா அத்தகாரு ஆசக்தி கலிகின CPM விசுவாசி. But my uncle told, I will never believe your Pentecostal religion. என்னுடைய மாமாவோ ஒரு நாளும் இந்த பெந்தேகோஸ்தே மதத்தை இந்த அடிப்படை வகுப்பை நான் விரும்புவதே இல்லை என்று சொல்வார். மா மாமகாரு இப்பெந்தேகோஸ்தே கிரம பத்தத்திலுக்கு அத்தனைக்கு இஷ்டம் உண்டவோ. Why? ஏன் எந்துக்கு? He took me to his house. அவர் என்னை அவருடைய வீட்டுக்கு கொண்டு சென்றார். ஆயன ஒரு ரோஜு அக்கடை தீஸ்கெல்லி உன்னாடு. நான் see the bathroom. இந்த பாத்ரூமை பாரு. பாத்ரூம் சுடு. see the old clothes. பழைய துணியை பாரு. பார்த்த பட்டல சுடண்டு. see the kitchen. கிச்சன் சமையலறை பாரு. வண்டகத்தை சுடண்டு. everything in disorder. எல்லாம் அலங்கோலமா இருந்தது. அன்னி அபரிசுப்ரங்கா உண்டாய். but in CPM faithum she was the first number. ஆனால் சிபிஎம் விசுவாச வீடு என்று வரும்போது அவர முதலாள். சிபிஎம் யொக்க சங்கானுக்கு சென்ற வியக்தல மொட்ட மொதல் வியக்தி. அட் ஹவுஸ் ஃபுல் ஆஃப் லைக் டங்கல் குப்பமேடு. வீட பார்த்த குப்பமேடு. இல்லு சூசினட்லத்தை சத்த குப்பலாக உண்டு. தட் இஸ் நாட் கிறிஸ்டியன் லைஃப். இது கிறிஸ்தவ ஜீவியம் அல்ல. இது கிறிஸ்தவ ஜீவிதம் காது. இஃப் யூ ஆர் எ ட்ரூலி எ பர்சன் ஒபீடியன்ட் டு தி ஹோலி ஸ்பிரிட். நீ உண்மையாகவே பரிசுத்தாவியானவருக்கு கீழ்ப்படுகிறதான ஒரு நபராக நீ இருந்தால், நீ நிஜங்கானே பரிசுத்தாத்மக்கு லோபடுத்துன வியக்திவை உண்டே. யுவர் ரூம், யுவர் கிச்சன், யுவர் ஹவுஸ் வில் பீ க்ளீன். உன்னுடைய அறை, உன்னுடைய சமையல் அறை எல்லாமே சுத்தமாக இருக்கும். நீ கதலு, நீ வண்ட கதலு, நீ யொக்க ரூமு அந்த கூட பரிசுத்தங்க உண்டாய். In one watch night service,
ஒரு முழு இரவு ஜெபத்தில் ஒரு சம்பூர்ண ராத்திரி பிரார்த்தனை காலமிலோ Pastor Freddy got up and confessed. Pastor Freddy அவர்கள் எழுமி விதமாக அறிக்கை செய்தார். Pastor Freddy கார் பைக்கிலே விதங்க ஒப்புக்கொள்ள చేశారు. I received so many letters but due to carelessness I could not reply all the letters. நான் ஏராளம் கடிதங்களை பெறுகிறேன், ஆனால் அஜாக்கிரதை நிமித்தமாக அசதி நிமித்தமாக நான் சரியாக அவைகளுக்கு பதில் போடுவதில்லை. நாக்கு என்னோ உத்தரவு வச்சுன்னாயி, நான் இப்ப பிரார்த்தனை வல்ல நான் காரியால வல்ல வாட்டுக்கு நான் சரியானட்டு பிரத்யுத்தரம் இவ்வளவு போயானோ. I was shocked. நான் அதிர்ச்சியுற்றேன். மேம் ஆச்சரியம் வந்தேமோ. Because whole year I will receive letters, I will never reply any letter. வருஷம் முழுவதும் கடிதங்கள் வந்து கொண்டிருக்கும், ஒரு கடிதம் கூட நான் திரும்பி போடுவதில்லை. வருஷம் சமச்சரானுக்கு அன்னி கூட உத்தரவு வஸ்தாயி, ஒக்க உத்தரவு கூட ரிப்ளை இவனும். That day I made a decision. அந்த நாளில் நான் ஒரு தீர்மானம் எடுத்தேன். ஆ ரோஜு நான் தீர்மானம் చేశాను. If any letter comes Lord, I will immediately reply that letter. எந்த கடிதம் வந்தாலும் உடனே பதில் போடுவேன். ஏ உத்தரவு வச்சனே வெంటనే ஜவாபிస్తాను. How many of you never reply any letter at all? எந்த யாதொரு கடிதத்துக்கும் நான் ஒரு பதில் கூட போட்டதே இல்லை என்று சொல்லக்கூடிய எத்தனை பேர். ஏன் நீ உத்தரவு வச்சனா ஒக்க பிரத்யுத்தரம் கூட இவ்வளவு. Examine yourself. நீ ஜீவியத்தை நீ ஆராய்ந்து பார். ஒக்கசாரி நின்னு பரிசீலனை చేసుకొని చూడు. Daily you must learn to obey the Holy Spirit. தினந்தோறும் பரிசுத்த ஆவியானவருக்கு கீழ்ப்படிய நீ கற்றுக்கொள்ள வேண்டும். ప్రతి రోజు பரிசுத்த ఆత్మకు లోబడి ఉండి నువ్వు నేర్చుకోవాలి. What is the promise? వాగ్దానం ఏంటి? తర్వాత వాగ్దానం ఏంటి? You will not be a tail, you will be a head. நான் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவேன். நீ நின்னு தோக்ககா செய்யணும், தலகா செய்யணும். You will never more be a beneath, you will be above. நீ கீழாகாமல் மேலாவாய். நீ கிருந்தி வாடுகா உண்டவு, பை வாடுகானே உந்துவு. Now we come to the second promise. இப்பொழுது இரண்டாவது வாக்குத்தத்தத்துக்கு வருகிறோம். இப்போ இரண்டாவது வாக்குத்தத்துக்கு ராபோச்சோனாமு. Psalm 144 verse 11 to 15. 144வது சங்கீதம் 11 முதல் 15 வரை உள்ள வசன பகுதிகள். 144வது கீர்த்தனம் 11 நுண்டி 15 வரைக்கும். God gives a, now the psalmist wants a particular blessing. இந்த சங்கீதக்காரனுக்கு ஒரு குறிக்கப்பட்ட ஆசீர்வாதம் தேவை. சீ கீர்த்தனகர்த்தக்கு ஒரு நிர்ணயிக்கப்பட்ட ஆசீர்வாதம் அவசரம். And the 11th verse he say, these are the conditions I'll obey Lord. ஆண்டவரே, இவைகள் தான் நிபந்தனைகள், நான் கீழ்ப்படிவேன் என்று 11வது வசனத்தில் சொல்கிறார். ஈ நிபந்தனைகள் கண்டிட்டு நீ லோபடி உண்டான தேவன் 11வது வசனத்தில் சொல்லுகிறாரு. And the 12th verse he says, 12வது வசனத்தில் சொல்கிறார், 12வது வசனத்தில் சொல்லுகிறாரு, our sons may be as plants grown up in their youth. எங்கள் குமாரர் இளமையில் ஓங்கி வளர்கிறதான விருட்ச கன்றுகள். மா குமாரலு தம யவன காலமந்து எதுகின மொக்கல வலே உண்ணாரு. அவர் டாட்டர்ஸ் மே பி ஆஸ் கார்னர் ஸ்டோன்ஸ் பாலிஷ்ட் ஆஃப்டர் த சிமிலிட்யூட் ஆஃப் அ பேலஸ். எங்கள் குமாரத்திகள் சித்திரம் தீத்த அரண்மனை மூளை கற்களை போல் இருப்பார்கள். மா குமார்த்தலு நகருக்கை செக்கின மூல கம்பமல வலே உண்ணாரு. So that mean he wants all their youth to be like our fully grown up plants. இதத்தம் எல்லா வாலிபர்களும் ஓங்கி வளர்கிறதான நிறைவாய் வளர்ந்ததான விருட்சங்களா இருக்க வாஞ்சிக்கிறார். எலாண்டே சந்தர்ப்பமல மார்க்கமல பாக ஏப்புக பெரிய மொக்கலவேலே உண்ணாரன அர்த்தம். Every young sister must be a really like a pillar, a really polished pillar in the palace. ஒவ்வொரு வாலிப சகோதரியும் ஒரு சித்திரம் தீத்ததான ஒரு தூணை போல இருக்க வேண்டும். ஒக்கொக்க யவன சகோதரி செக்கின மூல கம்பமல வலே உண்டாலி. That is a desire of everybody. ஒவ்வொருவருடைய வாஞ்சை இதுதான். ஒக்கொக்கரு யொக்க வாஞ்சை இதே. Everyone wants to be a really grown up like plant. ஒவ்வொருவரும் உண்மையாகவே ஒரு விருட்சக்கன்று போல ஓங்கி வளர வாஞ்சிக்கிறார்கள். ஒக்கொக்கரு ஏப்புக பெருகுத்துனட்டு மொக்கல வலே உண்டாலி. Suppose if you are about 20 years old. உதாரணமாக 20 வருஷம் வளர்ந்தவர்களாக இருப்பீர்கள் என்றால், 20 சமச்சரமல வயசு வச்சிருந்தே, you look like a child like a 10 years old, what is the use of that? நீங்கள் 20 வயது அடையும் போது 10 வயது தோற்ற புலி உங்களுக்கு இருந்தால் அது என்ன பிரயோஜனம்? 20 சமச்சரால வயசு வச்சினப்பட்டிக்கு 10 சமச்சரால பிள்ளவாடவால ఉంటే ఏం ప్రయోజనం? Nowadays most of the sisters they want to become more slim and slim and slim like a drumstick like that. இன்னைக்கு தங்கச்சிமார் வாலிப பிள்ளைகள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், மிகவும் மெல்லிசாக மெழிந்து மெழிந்து முருங்கைக்காய் போல ஒல்லியாக இருக்க வாஞ்சிக்கிறார்கள். ஈ ரோசில்ல ஒன்னு யவன பிள்ளைகள் ஏன் வாஞ்சிஸ்தார் அண்டே, பட் யூ கேன் பீ லைக் அய்போய் அய்போய் மொளக்காயலாகே தயாரவுத்துனார். யூ நோ இன் தி மந்த் ஆஃப் டிசம்பர் மாதம், ஈ டிசம்பர் மாசம்லோ ஐ ஹேட் எ வெரி சீரியஸ் சிக்னஸ். எனக்கு மிகவும் பயங்கரமான ஒரு வியாதி வந்து விட்டது. எனக்கு பிரமாதகரமான ஒரு வியாதி வந்து ஐ லாஸ்ட் ஆல் மை ஸ்ட்ரெngth.
എന്റെ എല്ലാം ബലത്തെയും ഞാൻ ഇളന്ന് വിട്ടേൻ നീ അന്ത പ്രദേശിലേക്കെല്ലാനോ ഫ്രം December 22nd onwards ഡിസംബർ മാസം 22nd തീയതി തുടങ്ങി December മാസം 22nd തീയതി മുതൽക്കൊണ്ട് again I began to regain മറുപടിയും ആക ഞാൻ തിരുമ്പ പുത്തിയിർ വെറ്റേൻ നീ മരള വെന്നി ചതടാനക്ക് വാഞ്ചിച്ചാനോ One brother told me ഒരു സഹോദരന ഇടത്തിൽ சொன்னார் ഒരു സഹോദരൻ నాతో చెప్పాడు Pastor you have got a resurging in your body there is a strength to resist any sickness Pastor enda vyadhiyaga irukattum adu edirkka kudiya sakthi ungal udambukulla irukku Pastor garandi ye vyadhi vachina gaani adu edirincha sakthi shariramla undi The first message I have to give on Trivandrum naan Thiruvananthapuram kudutha thana mudhal seidhil തിരുവനന്തപുരം നിന്നിച്ചിന് മൊട്ടമൊദ്ട പ്രസംഗ വാക്യം ബലപ്പെടുത്തുന്നു God wants you to keep two conditions. இதற்காக தேவன் இரண்டு நிபந்தனைகளை கொடுக்க வாஞ்சிக்கிறார். அது ரெண்டு கண்டலசே பிரசங்கించడానికి தேவன் సహాయం చేసాడు. In Isaiah chapter 28 verse 16 we read. ஏசாயாவின் புத்தகம் 28 அதிகாரம் 16 வசனத்தில் வாசிக்கிறோம். ஏசாயா గ్రంథం 28 అధ్యాయం 14 వచనంలో చదువుతున్నాము. Therefore I lay a stone in Zion. சியோனிலே நான் ஒரு கல்லை வைக்கிறேன். சியோனிலே నేను మూలராய் வேசித்தினி. Why a new building? ఏను ఒక புதிய கட்டடம் ఎందుకు నూతన கட்டடம் Jewish church was a disciplined church యూదా సభై ఒక క్రమమాన సభై యూదా సంఘం క్రమ పద్ధతిలో ఉండే సంఘం Why God has to bring about a new order ఏన్ புதிதான ஒரு முறையை தேவன் கொண்டு வருகிறார் నూతన అనుభవములో ప్రభు తీసుకొస్తున్నాడు In the same chapter verse 17 we read ఇదే అధికార 17వ వచనத்தில் வாசிக்கும்போது ఇదే అధ్యాయములో 17వ వచనములో There are two things will be in the new church இந்த புதிய சபைக்கு இரண்டு காரியங்கள் அவசியம் நூதன சங்கానికి இரண்டு காரியங்கள் அவசரம் one is righteousness ஒன்று நீதி ஒகட்டி நீதி the other is justice அடுத்து நியாயம் இங்கோட்டி நியாயம் in Matthew's gospel the 23rd chapter 23rd verse மத்தேயு 23 அதிகாரம் 23 வசனம்லோ Jesus told the Pharisees యేసు పరిసయ్యులని பார்த்துచన్నా యేసు పరిసయ్యులని చూసి చెప్పారు you are very faithful to give tithes நீங்கள் தசமபாகம் கொடுக்கிறதில் மிகவும் உண்மையாக இருக்கிறீர்கள் మీరు தசமபாகம் ఇవ్వటములో యథార్థవంతులుగా ఉన్నారు forget you are not taken by the weightier matters of the law anal in the pramanathukulukkirana mukkiyapadathakudiya pagidigalukku neenga mukkiyathum kodupadillai dharma shastramlo pradhanamana vishayalukku mathram mukkiyathum ivvatledu you are given up justice neengal nyayathai solgireergal meer nyayam cheptunara nyayathai vittu vittirgal you are given up mercy irakkathai vittu vittirgal kanikarana vidichu pettadu you are very strict regarding paying the tithes தசமபாகம் கொடுப்பதில் மிகவும் கண்டிப்பாக இருக்கிறீர்கள் தசமபாகம் யோட்டுவல மிக்கிலி ஜாக்கிரதகா உண்ணாரு but you don't do justice to one another ஆனால் ஒருவருக்கொருவர் நீதி செய்வதில்லை ஒக்கருன ஒக்கரு நீதிகரிஞ்சட்டலேது in any system எந்த ஒரு அமைப்பிலும் ஏ பத்தத்திலேனா it's very difficult to maintain justice நீதியை நிலைநிறுத்துவது மிகவும் கடினம் நீதியிலோ நிலைச்சு உண்டட்ட மிக்கிலி கஷ்டம் சப்போஸ் யூ ஆர் டிரைவிங் எ கார் உதாரணமாக நீங்கள் ஒரு கார் ஓட்டுகிறீர்கள் உதாரணமாக கார் தீசுக்குனாரு ஒன் டயர் இஸ் பங்க்சர்ட் ஒரு டயர் அது காற்று இல்லாமல் போய்விட்டது ஒக்க டயர்ல காலி லேது யூ ரிமூவ் த டயர் அண்ட் புட் அனதர் டயர் அண்ட் ரன் த கார் அந்த டயரை நீக்கி விட்டு இன்னொரு டயர் போட்டு ஓட்ட ஆரம்பிக்கிறோம் ஆ டயர் தீசி வேற டயர் தகிலின்ச்சுக்கொண்டு வெல்டானுக்கு பிரயத்னிஸ்தாம் ஐயோ திஸ் டயர் இஸ் ப்ரோக்கன் இஸ் பங்க்சர்ட் வாட் ஐ டு யூ வில் யூ சிட் லைக் தட் ஐயோ இந்த டயர் பஞ்சர் ஆயிடுச்சே ஜோலியோ அழுதுட்டா இருப்பீங்க ఈ టైర్ పంచర్ అయిపోయింది కార్ పగిలిపోయింది అని ఏడుస్తూ ఉంటే బట్ ఇన్ అ బాడీ అన్న శరీరం మీ శరీరంలో వెన్ యువర్ ఫింగర్ ఇస్ కట్ ఉండి విరల్ వెట్టబట్టాల్ ఒక వేలు తెగిపోయింది యూ డోంట్ కట్ అ ఫింగర్ ఉండి అన్న విరల్ వెట్టి తూకి పోడ మాటీర్గల్ మీరు ఆ విధంగా కట్ అయిపోయిన వెళ్తూ ఉన్నారు యూ బ్యార్ ఇట్ అప్ సగిపీరు మీరు భరిస్తారు ఫింగర్ ఇస్ కట్ విరల్ వెట్టబట్టిరుకు వేలు కట్ అయిపోయింది వెరీ ఈజీ టు కట్ ఇట్ అవే అది అప్పటికే వెట్టి తూకి ఎరువది ఈజీ అలాగే పడిపోయింది పడిపోనండి బట్ యువర్ బాడీ అది ఓ ఉండము అది మీ శరీరం సో ఇన్ అ చర్చ్
we find a body, not an organization. Sabayil oru sarirathai kaangurum, oru amaippendralla sanghamlo sarira avivalanu chustunnam. Every man is precious in the body of Christ. Ovvoru manidhanum Kristuvin sariyathile vilaira pettavan. Okkokka manasu Kristu sariramlo avivalaga maariyam. In Matthew's Gospel 25th chapter. Matthew suvisesham 25th adhigaram. Matthew swartha 25th adhyayam. 35 to 40 we read. 35 mudhal 45 varaiyulla vasana pagudigal. 35 nundi 41 vachana varaku. Jesus told, I was hungry, you gave me food. Naan pasiyaga irundhen, neengal aaharam koduthirgal. Neen aakalgoni unnanu, naan aakali thirchaledhu. I was naked, but you gave me great dress. நான் நிர்வாணியாக இருந்தேன் நீங்களும் வஸ்திரம் கொடுத்தீர்கள் மீர் திகம்பரே இன்டனே நாக்கு பட்டலி சித்திரி லார்ட் வென் ஆண்டவரே இப்பொழுது பிரபுவா எப்படி whatever you have done to the least of your brother you have done it unto me உங்கள் சகோதரர்கள் சிறியவர்களுக்கு நீங்கள் செய்த தேவைகளோ அவைகளை எனக்கே செய்தீர்கள் அல்புலேன நீ சகோதரருக்கு చేసిన எடலா నాకు చేసినట్లే so in the new order every person is valuable இந்த புதிய கிரமத்தில் ஒவ்வொரு நபரும் முக்கியமானவர்கள் ఈక నూతన భావంలో ఒక్కొక్క వ్యక్తిని చూస్తున్నాం but in Jewish system the only the strong and the mighty are considered ஆனால் யூத அமைப்பிலே பலசாலிகள் சக்தி வாய்ந்தவர்கள் மாத்திரமே கவனிக்கப்படுவார்கள் யூதுல மாத்திரம் பலசாலிகள் மாத்திரமே கவனிக்கப்படுவார் செகண்ட் சாமி சேஸ் பிரசர்வ் மீ ஃப்ரம் லைங் வேர்ட்ஸ் இரண்டாவது சங்கீதக்காரன் சொல்கிறான் பொய்யின் வார்த்தைகளிலிருந்து நீர் என்னை விடுதலையாக்கி இருக்கிறேன் பிரபுவான் நீ மாட்டல சேத்த நான் பவித்திர பரிச்சினாடு ஆர்கனைசேஷன் யூ ஹேவ் டு அடாப்ட் க்ளோக் அண்ட் டாகர் மெத்தட் க்ளோக் அண்ட் டாகர் மீன் You will be talking very nicely. எந்த ஒரு அமைப்பிலும் வெளிப்பிரகாரமாக நீ நன்றாக பேசுவாய் பைட்டுக்கு மாத்திரம் மனுஷங்க மாட்டாடுத்தாரு I say, oh, you are a minister. You are doing, your health department is doing very well and I am really appreciated. நீங்கள் மந்திரியா உங்களுடைய துறை நன்றாக செய்கிறது உங்களை ரொம்ப மெச்சிக்கொள்கிறேன் நன்றாக இருந்தது சொல்வோம் மீர் மந்திரிலு மீர் கௌரவிச்சிருக்கிற பிரதானமான வியக்திலனு மஞ்சுக்க செப்தாமோ He'll be very, oh, chief minister is very much pleased with my department. என்னுடைய டிபார்ட்மெண்ட்டை குறித்து தி சீஃப் மினிஸ்டர் ரொம்ப மிகவும் பிரியமாக இருக்கிறார் டிபார்ட்மெண்ட் குறித்து மா பிரதான மந்திரி கார் முக்கியமந்திரி கார் சாலா கௌரவங்க ఉన్నారు யூ கோ ஹோம் வீட்டுக்கு போகும்போது இంటికి వెళ్ళినప్పుడు a call is coming from chief minister office chief minister office ல இருந்து ஒரு கால் ஒரு தொலைபேசி அழைப்பு வருகிறது chief minister office ல இருந்து ஒரு வர்த்தமானம் வந்துంది you are removed from your ministership நீர் உம்முடைய மந்திரி பதவியிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறீர் நீ மந்திரி சிப்பனடு ஞாபகத்தை தச்சுட்டோம் just now he spoke my department excelled all the other departments இப்பொழுது நான் என்னுடைய டிபார்ட்மெண்ட் குறித்து எல்லா டிபார்ட்மெண்டை காட்டும் நன்றாக இருக்கிறது சொன்னீர் என்ன டிபார்ட்மெண்ட்ல கண்டே மா டிபார்ட்மெண்ட்ஸ்க்கு மஞ்சிக்க செப்பாரு no question கேள்வியே இல்லை பிரச்சனை இல்லை no argument எந்த ஒருத்தில ஆர்குமெண்ட் இல்லை ஏ விதமானட்டுவంటి పరిస్కారం లేదు everything lie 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 எல்லாமே பொய் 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 அன்னி கூடானோ அபத்தம் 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 If God wants you to bless and make you a strong person as a youth தேவன் உன்னை ஆசீர்வதித்து ஒரு வாலிபனாக உன்னை பலசாலியாக நிறுத்த வாஞ்சித்தால் தேவனை நீ ஆசீர்வதிச்சி ஒரு பலசாலியாக மாற்றலாம்னு கோரினப்படு You must give up the lying habit நீ பொய் சொல்கிறதான பழக்கத்தை விட்டுவிட வேண்டும் நீ அபத்தம் செப்ப அலவாட்டை இடிச்சு பெட்டாலே We think lying is not a serious sin பொய் ஒரு முக்கியமான பயங்கரமான பாவம் என்று நாம் யோசிப்பதில்லை அபத்தமும் பயங்கரமான பாபம் என மன தலஞ்சிட்டு லேது The first sin that was judged in the apostolic church was lying அப்போஸ்தலருடைய சபையிலே நியாயம் தீர்க்கப்பட்டதான முதலாவது பாவம் பொய் தான் அப்போஸ்தலேக சங்கமிலோ நியாயம் தீர்க்கப்படுந்து மொட்டமொதட பாபம் அபத்தம் பொய்யே சொல்லலன்னு சொல்றங்க கையை வைத்துங்க பாபம் Those are telling that I never told lies. அப்பத்தமே இன்னவரைக்கும் చెప్పలేదని చెవల చేతిలి పైకి ఎత్తండి చెప్పు. ఏనా சொல்லல. I never ever told lies. నేను ఎప్పుడు అబద్ధమే చెప్పలేదు. நான் போய் எவ்ளோ போய் சொல்லி இருக்கேன். எவ்ளோ போய் சொல்லிட்டேன். I told enough of lies. నేను ఎన్నో అబద్ధాలు చెప్పి ఉన్నాను. நான் నిన్నా போய் இருந்தா போய் பார்த்தா போய் எந்த இடத்துல போய் தான் பேசிட்டு இருப்பேன். Standing or walking or talking whatever I'm doing I'm telling lies only. నిలబడి అబద్ధం చెప్తాను కూర్చొని అబద్ధం చెప్తాను ఎప్పుడు చెప్పినా అబద్ధమే చెప్తాను అలాగే చెప్పే వాళ్ళందరూ చేతులు పైకి ఎత్తండి దయచేసి నేను ఒక కాలంలో అలా ఉండే
I was like that once. Neenu oka kaalamlo alaga unnanu. Dear brother, dear sister. Arumiyana sagodarane, sagodari. Priyamaina sagodaruda, sagodari. The city of Jerusalem is known as city of truth. Indha puthiya Jerusalem pattanam satyapuram endru alaikkapadugiradhu. Ee noothana Jerusalem pattanamu neethitho satyamtho ninnina pattanam. In that city of truth, you must always speak the truth. Indha satyapurathil eppodum satyathai thaan nee pesa vendum. Ee satya pattanamlo eppudu janalu satyamane maatlaadali. So first thing is justice. முதலாவது காரியம் நீதி. மொட்டமொதடி காரியம் நீதி. Second, in this city, righteousness. இரண்டாவது இந்த நகரத்திலே நீதி இருக்கிறது. இரண்டாவது பட்டணமலோ நீதி உள்ளது. Now in 1 Corinthians 5 chapter 8 verse. முதலாம் கொரிந்தியர் 5 அதிகாரம் 8 வசனம். மொதடி கொரிந்தியர் 5 அத்தியாயம் 8 வசனம். We have to observe the feast with sincerity. நாம் உத்தமத்தோடு நாம் பண்டிகை ஆசரிக்க வேண்டும். மனம் யதார்த்தத்தோ தேவனை ஆசிரியதின்சலை. Sincerity means உண்மை என்றால் நிஜம் அனகா. No patch up in our words. நம்முடைய வார்த்தைகளில் ஒட்டு போடுவதே இல்லை. தனக்கு மாட்டலோ ஏ அபத்தமும் லேது. There was a brother who was doing a very good Hindi interpretation. நல்ல ஹிந்தி மொழி பெயர்க்கிறதான ஒரு சகோதரன் இருந்தார். இன்டர்பிரேஷன்ல தப்பு லேக்கொண்டு சேஸ்தன சகோதரன் உண்டாடு. Suddenly he was asked, go to the center, we need you as an interpreter. திடீரென அவர் கேட்கப்பட்டார், நீ உடனடியாக சென்டருக்கு செல்லுங்கள், எங்களுக்கு அங்கு இன்டர்பிரேஷன் பண்ண ஆள் தேவை. அக்கட சென்டருக்கு வெல்லு, அக்கட ஒரு தர்ஜுமா அவசரங்க வந்தேன் செப்பார். பட் when he went to center, சென்டர் விசுவாச வீட்டுக்கு அவர் சென்ற போது, ஆ விசுவாச குருகானுக்கு அத்தனை வெளியினப்படு, he was already a well trained interpreter was there. ஏற்கனவே நன்றாக பயிற்சியில் பழக்கப்பட்டிருந்ததான் ஒரு இன்டர்பிரேட்டராக இருந்தார். மஞ்சுகா தப்பு லேக்கொண்ட தத்துமா செய்யலி அபியாசம் பொந்தின வக்தி. இப்பொழுது இவர் வந்த போது எந்த விதத்திலும் உபயோகிக்க முடியாத ஒரு ஆளாக போய்விட்டார். இப்படி அக்கடிக்கு எல்லின் தர்வாத ஏ விதங்க உபயோகிச்சுக்கோலேன வக்திகா மாறிப்போயாடு. சம்டைம் லேட்டர், கொஞ்ச காலம் சென்ற பிற்பாடு, கொஞ்ச ரோஜில் தர்வாத, ஒன் சிஸ்டர் வாஸ் டாக்கிங் டு அனதர் பர்சன். ஒரு சகோதரி மற்றொரு நபரோடு கூட பேசிக் கொண்டிருந்தார். ஒரு சகோதரி இன்கொரு வியக்தியோடு மாட்லாடுதுంది. You know why that person was asked to go to the center? இந்த சென்டருக்கு இந்த நபர் ஏன் செல்லும்படி சொல்லப்பட்டார்னு தெரியுமா? ஈ சென்டருக்கு ஆ வியக்தியை எதுக்கு பம்பிஞ்சாரே தெரியுமா? It's because he was involved in some other case. ஏனென்றால் அவர் ஏதோ சில விஷயத்தில் அவர் சிக்கி இருந்தபடினால், ஏதோ கொஞ்சம் விஷயங்கள் அதனை சிக்கப்படினால், இவர் உத்தமமானவர், உண்மையானவர், மாமலுக்கு இத்தனை சாலா யதார்த்தவந்தடு. He told me, Pastor, they could have told me openly. And I could have, even if there is a mistake, I would have rectified. Pastor ente neridiya sollirukalame thavaru indha naan thirithirpen endru avar sonnar. Pastor garu yadarthanga nannu pilichu cheppundochu enduk ilaga andha cheppunnalo nadigadu. So in the kingdom of God, devunde rajyathil, devune rajyamlo, in that if you want to receive a new blessing from the Lord, aanduvidathilindu pudiran aashirvadathai pera vendum endru nee vaanchithal, noothana aashirvadana pondalanu vaanchinchinatlayite, there is nothing called patching up. அதில் ஒட்டு போடுவது என்பதே இல்லை. அக்கடை அபத்தம் செப்பவாடு எவரும் லேரு. You do patching up work, you will not come to that standard. நீ எல்லாவற்றையும் ஒட்டு போட்டு சமாளித்து பேசிக் கொண்டிருப்பாய் என்றால் அந்த இடத்துக்கு நீ வந்து சேர முடியாது. அன்னி ஒட்டுல பெட்டுக்கொண்டு சவால் விசிறுத்து உன்னட்லயே அக்கடைக்கு நோ சாரலேவ். Our time is very short. நம்முடைய நேரம் மிகவும் கொஞ்சம். மன சமயம் மிக்கலி கொத்துகா வந்து come to the important point. முக்கியமான விஷயத்துக்கு நான் வருகிறேன். முக்கியமான விஷயத்துக்கு வந்துனானோ. Revelation chapter 21. வெளிப்படுத்தின விசேஷம் 21 ஆம் அதிகாரம். பிரகடன கிரந்தம் 21 அத்தியாயம். The Lord was standing and knocking at the door. ஆண்டவர் வாசலண்டையில் நின்று தட்டுகிறார். தலுப்பு வந்து நிலபடி தலுப்பு தட்டு சொன்னாடு. Why? ஏன் எందుకు? In that church there were three things dominating. அந்த சபையில் மூன்று காரியங்கள் ஆண்டு நடத்தின. ஆ சங்கம்ல மூன்று காரியங்கள் ஜரகுத்துன. One is riches. ஒன்று ஐஸ்வர்யம். ஒகட்டி ஐஸ்வர்யம். The other is sexual lenience. இரண்டாவது பாதிகத்துக்குரியதான காரியத்தில் கொடுக்கப்பட்ட தளர்த்து விடப்பட்ட காரியம். பாதிம்பபடின விதங்க கனப்படுச்சுன அநேக காரியாலு. Third is blindness. மூன்றாவது குருட்டாட்டம். மூன்றாவது குருட்டித்தனம். So these things were there in that church. இந்த மூன்று காரியங்கள் அந்த சபையிலே இருந்தது. இம்மூன்று காரியங்களும் சங்கமில் கனப்படுச்சுனாய். But it was the richest church. அது மிகவும் ஐஸ்வர்யமான ஒரு சபை. அது தன சம்பன்னமான சங்கம்.
It had everything whatever from the worldly point of view. உலக சம்பந்தமான காரியத்தில் என்னென்ன தேவையோ அதெல்லாமே அங்க இருந்தது. லோக சம்பந்தமான காரியாலுக்கு ஏமேம் அவசரமோ அவన్నీ அதுல உண்டாய். But yet the Lord was standing outside. ஆயினும் ஆண்டவர் வெளியே நின்று கொண்டிருக்கிறார். பிரபைதே தூரம் வந்து நிலபடி உண்டாடு. So in your life, உன்னுடைய ஜீவியத்தில், நீ ஜீவிதமலோ, the Lord wants you to make an overcomer. ஆண்டவர் உன்னை ஜெயாலியாக மாற்ற வாஞ்சிக்கிறார். தேவன் உன்னை ஜெயவீரனாக மாற்றாலனு கோருதுனாடு. He promises a throne in your life here and in the future. இங்கேயும் இனிவரும் காலத்திலும் ஒரு சிங்காசத்தை உனக்கு வாக்கு பண்ண வாஞ்சிக்கிறார். நீ ஜீவித்த அனுபவமலோ நீக்கு சிம்மாசனாய் சித்தப்பரச்சாலனு கோருதுனாடு. Examine whether riches are taking the place of Christ. கிறிஸ்து இருக்கிற இடத்தில் ஐஸ்வரியம் எடுத்து விட்டதோ என்று நீ உன்னை ஆராய்ந்து பார். கிறிஸ்து உன்னட்டுண்ட ஸ்தலமுல ஐஸ்வரியம் உண்டாதோ ஆலோசிச்சுடு. Second, examine whether sexual uncleanness are in your life. பாலிகத்துக்குரிய காரியம் அசூசிகள் இவைகள் உன் ஜீவியத்துக்குள் இருக்கிறதா என்று ஆராய்ந்து பார். அபரிசுப்பிரமான தேவனுடைய இஷ்டமில்லாத காரியம் ஏவேனே நீ ஜீவியத்தில் உண்டாவேனு பரிசீலிச்சுடு. Whether you are blind. நீ குருடனாக நீ இருக்கிறாயா? குட்டி வாடகா உன்னவா? Now there one particular method the devil always uses. இங்கே பொதுவாக ஒரு குறிக்கப்பட்டதான காரியத்தை அவர்கள் செயல்படுத்துவது உண்டு. இல்லு சர்வசாதாரணங்க ஒரு காரியத்தை செய்துட்டுள்ளதாக காணப்படுகிறது. That is not caging system. That is, you are put in a cage. அது நீ உன்னை கூண்டில் அடைக்கப்பட்டிருக்கிறாய். பந்திச்சுக்கொண்டிருக்கிறாய். When you are in a cage, நீ ஒரு கூண்டில் இருக்கிறாய். நீ ஒரு கூட்டில் உண்ணாவோ. You never allow anybody to tell anything wrong against any person whom you love. நீ நேசிக்கிறதான யாரையாவது ஒருவரை குறித்து யாரும் பேசவே கூடாது, எதுவும் சொல்லக்கூடாதுன்னு யோசிக்கிறாய். நீவு பிரேமிஸ்துன்ன ஒரு வியக்தின குறிச்சு எவரும் ஏமி செப்பக்கூடாதுன்னு ஆலோசிஸ்துன்னா. You are in a cage. நீ ஒரு கூட்டுக்குள்ள இருக்கிறாய். நீ ஒரு கூட்டுல உண்ணாவு. Second, like a horse that has got a blinder. இரண்டாவது கடிவாளம் கட்டப்பட்டிருக்கிறதான ஒரு குதிரை போல நீ வைத்தே ஒரே ஒரு காரியத்தை தான், ஒரு ஒரு திசை தான் நீ காண்கிறாய். ஒரு காரியம் ஒரு செய்து சூஸ்துனாவ். You don't look at the other direction. மத்த திசையை நீ காண்பதில்லை. வேறொரு சைடு நீ சூடட்லேது. Laodicean church, they were blind. லவோதிக்க சபை குருடர்களாக இருந்தார்கள். இல் குடிவாரந்திர சங்கம்ல உண்டாரு. Never anybody tell you are sexy, you are rich, you are riches. No, we will not believe you. நீ ஐஸ்வரிய சமனனாக இருக்கிறாய், நீ பாலிகத்துக்குரிய இச்சிகனாக இருக்கிறாய் என்று யார் சொன்னாலும் அதை ஒத்துக்கொள்வதில்லை. நீ தன சம்பன்னடுகா உண்ணாவோ எவன் இச்சில் கலகி உண்ணாவோ ஒப்புக்கோவச்சு. I am all right. நான் நன்றாக இருக்கிறேன். நீ மஞ்சிகா உண்ணானோ. You are making that because you are out of jealousy. You are telling that. நீ பொறாமை நிமித்தமாக அதை சொல்கிறாய். அசையத்தனும் இலாக செப்புத்துனாவோ. No, brother. இல்லை சகோதரா. லேது சகோதரடா. Your eyes must be opened. உன்னை கண்கள் திறக்கப்படத்தான் வேண்டும். நீ நேத்திரமலு வெளிகிம்பப்படாலி. Now this problem comes when a boy and a girl wants to marry someone whom they like. ஒரு பையனோ ஒரு பெண்ணோ தாங்கள் நேசிக்கிற ஒருவரை விவாகம் செய்ய வரும்போது விவாகம் செய்யணும் அனுக்குட்டுனப்படு. Oh, I love that person. நான் ஆளை நேசிக்கிறேன். நீ நான் வியக்தினு பிரேமிஸ்துனானோ. Why are you interfering? ஏன் நீங்க உள்ள வந்து தடை போடுறீங்க? நீ எதுக்கு விஷயம்ல தலைவெடுத்துனோ? No, sister, that is not a wrong good fellowship. இல்லை சகோதரி, அது சரியான உணர்வு உறவு அல்ல. சகோதரி, இது மஞ்சி காரியங்க கனப்படட்லேது. No, brother, that is not a good relationship. இல்லை சகோதரா, அது சரியான ஒரு உறவு அல்ல. இது மஞ்சி சம்பந்தங்க கனப்படட்லேது சகோதரடா. My decision is right. இல்லை, நான் எடுத்த தீர்மானம் சரிதான். லேது, நீ தீஸ்குன சரிமானமே சரியந்தி. You are in a cage. நீ ஒரு கூட்டுக்குள் இருக்கிறாய். நீ ஒரு கதில உண்ணாவ. You don't allow any other opinion to come and change your life. மற்றவர்கள் வந்து உன் ஜீவியத்தை மாற்றி அமைப்பதற்கு நீ இடம் கொடுப்பதே இல்லை. இத்தரல மாட்லாடன ஜீவிதான சரி செய்யடானக்கு ஸ்தலமே விட்டலேது. The Lord appeared to Ananias. அனனியாவுக்கு தேவன் தரிசனமாகி. அனனியாவுக்கு தேவோட தரிசனமாயி. Ananias, go to the straight street and pray for that man Saul. அந்த நீர் தெருவுக்கு சென்று அந்த சவுல் என்கிறதான மனிதனுக்கு நீ ஜெபம் அனனியாயன்றார். அக்கடக்கு வெள்ளி ஆ மனுஷனை பிலு பிரார்த்தனை செய்த வியக்தின பிலு அன் செப்பாடு. Lord, I know about this man. ஆண்டவரே, இந்த மனுஷனை குறித்து எனக்கு தெரியுமே. பிரபுவா, வியக்தி குறித்து எனக்கு தெரியதே. You don't know about this man. இந்த மனுஷனை குறித்து எனக்கு தெரியா? இந்த மனுஷனோட எனக்கு தெரியுது. I know about this man. இந்த மனுஷனை குறித்து எனக்கு தெரியும். இந்த மனுஷனை குறித்து எனக்கு தெரியணும். What did the Lord say? அவன் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம். அத்தனு ஏற்பர்ச்சபடின பாத்திரம். He went there.
அவனங்க சென்றான் சுவார்த்திக்கிடு பிரதர் சால் சகோதரனே சவுலே சகோதரி சகோதரி ஃபர்ஸ்ட் ஹி கால்ட் தட் மேன் முதலாவது அந்த மனிதன் என்று சொன்னான் ஆ மனுஷன் செப்தே ஹி வாஸ் இன் எ கேஜ் அவன் கூட்டுக்குள் இருந்தான் இல்ல கதிலே உண்டாடு பட் when he got enlightenment ஆனால் ஈவன் பிரகாசிக்கப்பட்ட போது ஈ பிரகாசிக்கப்படினப்படு ஹி கேம் அவுட் வெளியே வந்தான் அவன் பைட்டுக்கு வச்சாடு பிரதர் சால் சகோதரனே சவுலே சவுலா சவுலா டியர் பிரதர் டியர் சிஸ்டர் அருமையான சகோதரனே சகோதரி சகோதரடா சகோதரி த்ரீ டைப்ஸ் ஆஃப் ப்ராமிசஸ் மூன்று விதமான வாக்குத்தத்தங்கள் மூணு விதாலைன வாக்தானப்பு வாக்கல் God wants you to make your head தேவன் உன்னை தலையாக மாற்றும்படி வாஞ்சிக்கிறார் தேவன் உன்னை தலகா செய்யலனு வாஞ்சிస్తున్నాడు The Lord wants you to be that you may become grown up youth and a strong pillar in a palace நீ வளர்ந்து ஒரு வாலிபனாக சபைக்குள்ளே ஒரு தூணாக இருக்க வேண்டும் என்று தேவன் வாஞ்சிக்கிறார் நீ பெருகு சின்ன சட்டி வல்லனு சங்கமலோ சிருங்காரங்க செக்கப்படினட்டு மூல ஸ்தம்பமாக மாற்றாலும் கோருத்துனாடு தேவன் உன்னை ஜெயாலியாக மாற்றபடி வாஞ்சிக்கிறார் தேவன் நின்று ஜெயவீரனுக்கு மாற்றாலும் கோருச்சுனாடு இன்றைக்கு அந்த கூட்டை விட்டு நீ வெளியே வர வேண்டும் நீ கதில நினைச்சு நான் பயட்டுக்கு ராவாலி Shall we close our eyes? நாம் நம்முடைய கண்களை மூடிக்கொள்ளுவோம் நீ கல்லுன்னு மூசிக்கொண்டு Today the Lord told me இன்றைக்கு கத்தர் என்னோடு பேசினார் பிரபு நாத்தோ மாட்லாடி உள்ளாடு Five people the Lord is going to deliver very particularly ஐந்து நபர்களை மிகவும் குறிக்கப்பட்டதான விதத்தில் விடுதலை செய்வேன் என்று சொன்னார் ஐந்துகுரு வியக்திலனு நான் ஆலோசனை சொப்பன திருப்புக்கொண்டு விடுதலை செய்தேன் பிரபு மாட்லாடாரு Shall we close our eyes நம்முடைய கண்களை மூடிக்கொள்வோம் நீ கண்ணை மூசிக்கொண்டு Shall we slowly stand up நாம் மெதுவாக எழும்பி நிற்போம் மெல்லக லேச்சு நிலபடதாம் Do you want to come in that five people group நீ அந்த ஐந்து கூட்டம் ஜனங்கள் என்கிற இவர்களுடைய குழுவுக்குள் வர நீ வாஞ்சிக்கிறாயா நீ ஐந்து குரு யக்க குரூப்ல கனபடுச்சனவா God is going to bless you tonight கர்த்தர் இந்த ராத்திரியில் உன்னை ஆசீர்வதிக்க போகிறார் ராத்திரி பிரபு நின் ஆசீர்வதிச்சவோச்சனாடு ஸ்பிரிச்சுவலி ஆவிக்குரிய பிரகாரமாய் ஆத்மீயங்கா ஃபிசிக்கலி சரீர பிரகாரமாய் சரீரிகங்கா ஃபைனான்சியலி நிதி சம்பந்தமாய் புத்தி சம்பந்தங்கா வாட்எவர் டைப் ஆஃப் சிக்னஸ் தட் யூ ஹேவ் இன் யுவர் லைஃப் உன்னுடைய ஜீவிதிலே பேர்பட்டதான வியாதி உடைய நபராக நீ இருக்கட்டும் நீ ஜீவிதமல உன்னட்டு வியாதில நின்னு முன்னே வந்து சம்டைம் யூ பிகின் டு ப்ரே யூ ஆர் ஸ்லீப்பிங் சில வேளைகளில் ஜெபிக்க வாஞ்சிபாய் தூக்கம் வந்து விடும் கொஞ்ச சந்தர்ப்பால பிரார்த்தించాలని வாஞ்சிస్తున్నావు నిద్ర పోతున్నావు యు ఆర్ అనేబుల్ టు కాన్సెంట్రేట్ நீ உடைய மனதை ஒருமனப்படுத்த முடியாது இருக்கக்கூடும் நீ மனசை இங்கனு நிபரப்பரச்சுக்கணும் லேது கண்டினியூலி ஆர் லிவிங் எ டிஃபீட்டட் லைஃப் தொடர்ச்சியாக தோல்வியின் வாழ்க்கை செய்து கொண்டிருக்கக்கூடும் பிராரம்பம் நுண்டி அப்பஜெயகரமான ஜீவிதான செய்யச்சனாவு லார்ட் ஐ அம் இன் தி கேஜ் ஆண்டவரே நான் இந்த கூட்டுக்குள் இருக்கிறேன் பிரபுவா நீ கூட்டமுல உண்ணானு ஐ வாண்ட் டு கம் அவுட் லார்ட் நான் இதிலிருந்து வெளியே வர வாஞ்சிக்கிறேன் ஆண்டவரே நீ கதிலிருந்து பயட்டுக்கு ராலேனா பிரபுவா ஹவ் மெனி வாண்ட் தட் டெலிவரன்ஸ் டுநைட் இந்த ராத்திரி வேளையில உனக்கு அந்த விடுதலை வேண்டுமா ஈ ராத்திரி காலவளோ உனக்கு விடுதலை அவசரமா சோ வாண்ட் தட் டெலிவரன்ஸ் புட் யுவர் ரைட் ஹேண்ட் அண்ட் ஓபன் யுவர் மவுத் அண்ட் சே ஐ வாண்ட் டு கம் அவுட் ஆஃப் தி கேஜ் அப்படிப்பட்ட விடுதலை வாஞ்சிக்கிறவர்களுடைய கல வலது கரத்தை உயர்த்தி நான் இந்த கூட்டிலிருந்து வர வேண்டும் என்று சொல்லுங்கள் வாஞ்சு கலிகின வாழ்ந்து கதில நின்று பயட்டுக்கு வச்சு தலுப்பு தீபடி பயட்டுக்கு வஸ்தானு செப்பே வாழ செய்யப்பக்கத்த நாளிலே செப்பனே ஓபன் யுவர் ஹார்ட் உன்னுடைய இருதயத்தை திரு நீ மவுத் வாயு திரு நீ லோறு திரு ஐ வாண்ட் டு கம் அப் out of the cage naan indha kuttilirundhu veliye vara vendum neeni talappulu theesukona baitikku raavale there is a power continually making you a defeated person nee oru vallamai unai todarchiyaga thoottu pogura aalaga maatrikondirukire ee rojula nee unna apachikaramana vyaktigana maarustunu maatchodina I am going to make you a head aanal aandavar solugirar naan unnai thalaiyaakkuven prabhu cheptunado ninnu thalaga cheyidunu god says I'll make you a bow தேவன் சொல்கிறான் நான் உன்னை மேலாக்குவேன் பிரபு செப்துனாடு நின்னு பயனுள்ள வாடிகா செய்தனோ That cage is going to be broken today அந்த கூடு இன்றைக்கு அது உடைக்கப்பட போகிறது ஆ யக்க கதி ஈ ரோஜு பிரதல செய்யப்பட போதுனது In the name of Jesus இயேசுவின் நாமத்தில் இயேசு நாமமலோ By the power of the blood of Jesus இயேசுவின் இரத்தத்தில் இருக்கிற வல்லமையினால் இயேசு இரத்தத்தில் உள்ள சக்தி வலனா You are going to be delivered விடுதலைப்பட போகிறாய் விடுதலை பொந்த போச்சுனாவு And God is going to touch you today கர்த்தர் உன் ஜீவியத்தை பிரபு நிச்சயங்கா நின்னு முட்டபோச்சுனாடு வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமை இயேசுவே இரத்தத்தே வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமை அட்டு கோட்டி வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமை
வல்லமை உண்டே உண்டே அற்புத வல்லமை ஆட்டு கோட்டி ரத்தத்தில் வல்லமை உண்டே உண்டே அற்புத வல்லமை இயேசுவே ரத்தத்தில் வல்லமை உண்டே உண்டே அற்புத வல்லமை ஆட்டு கோட்டி ரத்தத்தில் வல்லமை உண்டே அற்புத வல்லமை இயேசுவே இந்த முழு ஆராதனை கூடத்தையும் இதோ ஒரு வெளிச்சம் அப்படியே கடந்து செல்கிறேன், அது உன் பக்கமாய் கடந்து வருகிறேன். இந்த வெளிச்சம் உன்னை இப்பொழுது தொடுகிறது. வெளுகு இப்படி நின்று முட்டு சொன்னது, என் மகனே உன்னை விடுதலை ஆக்குகிறேன். விடுப்பிச்சுமார்த்தி, யுவர் பவர், தட் பவர் தட் brought you, I am breaking that power tonight. உன்னை இவ்விதமாக உன்னை கொண்டு வந்த வல்லமையை நான் முறித்து போடுகிறேன். நிலவடி Praise Him. Heavenly Father, we praise and thank You, Jesus, for bringing us to Thy presence, O Lord. Lord, truly Thy presence is in our midst. We are able to experience Thy power, Thy grace, Thy mercy and Thy strength, O Lord. Thou loved all the youngsters, O Father. Thou art mindful about them, Jesus. We pray Thee, Lord, in the days of their youth, let them remember Thee, Lord. Let them walk in Thy ways of Jesus, Savior. Lord, Savior, let not the pleasures or the love of the world, Lord, or the entertainments of this world, Lord, or deceive them, Lord, and take them away from Thee, O Jesus. We pray Thee, Lord. Indeed, there is security, Lord. Indeed, there is, Lord, protection, O Father. Let them, Lord, be filled in Thy love, O God. O God, let their heart be constrained by Thy love for Jesus, we pray Thee. For that Thou art giving them the special anointing, so that with the anointing they are able to live an overcoming life, O Jesus, Lord. We need a group of people for Thy kingdom. We need a group of people, Lord, the youngsters, Lord, for Thy service, O Jesus, we pray Thee, Lord. Separate them. Let them also.